वरदारी यशोदनन्दन कृष्ण जनरञ्जन यमुनदीर वनजारी जय राध माधव कुंज बिहारी. हरे कृष्ण माता जी. Hare Krishna Mataji. Hare Krishna. So warm welcome for today's session. நம்ம நாலாவது அத்தியாயம் பார்த்துட்டு இருக்கோம். அதை புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டிய பகவான் கிருஷ்ணர்கிட்டயும் ஆச்சாரியர்கிட்டயும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகம்சலாகயா சக்ஷரன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप गदामह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीरपदकमलं श्रीगुरोन् वैष्णवांश श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपदान् सगगण ललिता श्रीविशाखान्वितांश्च ये कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमोऽस्तुते तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दे वनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्यदेवाय को ब्राह्मणहिताय च जगद्धिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावादन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरवत्वेष नमः. गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. मुखं करोति वाचालं पङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपातमहं वन्दे श्रीगुरुं दीनदारणं परमानन्दं माधवं श्रीचैतन्य ईश्वरं. नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पञ्चाङ्ग्रहे कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः. नमो ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेष शून्यवाद पाशातेशतारिणि नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयं उदीरये नष्टप्रायेष भद्रेषु नित्यं भागवत सेवयां भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी शृण्वतां स्वकथः कृष्ण पुण्यश्रवणकीर्तनः अर्हन्तैस्तोहै अभद्राणि वितुनोति सुकृत्सतां पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तवतारं भक्त्याख्यां नमामि भक्तशक्तिकं. जय श्रीकृष्ण चैतन्य प्रभु नित्यानन्द श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृन्द. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. எல்லாரும் ஒரு முறை மகாமந்திரம் சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. हरे Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare. ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம ரெண்டாவது பகுதி பார்க்க போறோம் இந்த நாலாவது அத்தியாயத்துல. அதாவது உன்னத ஞானம் ஞான யோகம் டிரான்ஸ்டென்டல் நாலேஜ் தான் டாபிக் பேரு. அதுல ரெண்டாவது பகுதி என்னன்னு பாத்தீங்கன்னா 16வது ஸ்லோகத்துல இருந்து 24வது ஸ்லோகம் வரையும் நமக்கு என்ன சொல்லி கொடுக்குறாருன்னு பாத்தீங்கன்னா செயல்களின் விளைவுகளை பத்தி சொல்றாங்க. ஒரு செயல் செய்யணும்னா அந்த 3 ஸ்டேஜ்ல செய்யலாம். கர்மா, விகர்மா, அகர்மா. அதை பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம். நேத்து வந்து நம்ம என்ன பார்த்தோம்னா 1ல இருந்து 10 வரையும் நித்தியமான கல்வி அது எங்க இருந்து பெறணும்ன்றத பார்த்தோம். அது யாரால பெறப்பட முடியும்னு பாத்தீங்கன்னா யாருடைய மனசுல வந்து பொறாமை இல்லையோ இல்லையா அவங்களால வந்து பெற முடியும்னு சொல்றாங்க. அதுக்கு வந்து என்னவா இருந்தாரு அர்ஜுனன்னு நண்பனா இருந்தாரு,
பக்தனா இருந்தாரு. அவருக்கு வந்து தகுந்த கேள்விகள கேட்டார். அவர் வந்து செல்ஃபிஷா கேட்கல. அவர் கேள்வி கேட்கறது எல்லாருக்கும் முன்னாடி வரப்போற ஜெனரேஷன்களுக்கும் வந்து அ நன்மை பலிக்கட்டும்னு சொல்லிட்டு கேள்விகள கேட்கிறார். யாரிடம் பெறணும்னு பார்த்தீங்கன்னா, அங்கீகரிக்கப்பட்ட குரு சீட பரம்பரை மூலமா பெறணும்ன்றத பார்த்தோம். ஃபர்ஸ்ட் விவஸ்வானுக்கு சொன்னாரு. அப்புறம் மனு, அப்புறம் வந்து இக்ஷ்வாக்கு சொன்னாரு. அப்படி வரும்போது சங்கிலி தொடர் அறுபட்டது. அதனால 5000 வருஷத்துக்கு முன்னாடி கிருஷ்ணர் வந்தாரு. அதனால அர்ஜுனனுக்கு டைரக்ட்டா சொன்னது. ஸோ பல வருஷங்களுக்கு முன்னாடி சொல்லப்பட்டத வந்து அப்படியே வந்து இவரு சொல்லியிருக்காரு இல்லையா? ஆ அதுக்கு அவர் கேள்வி கேட்கிறார். நானும் நீயும் இப்பதானே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆ இல்ல நம்ம எல்லா காலத்திலயும் இருந்திருக்கோம். நீ மறந்துட்டன்னு அப்படின்னு சொல்றாரு. ஸோ இத வந்து எத பத்தி சொல்லிக் குடுக்குறாருன்னு பார்த்தீங்கன்னா, கடவுள் வந்து எப்ப தோன்றாரு? எதா எதா ஹி தர்மஸ்ய கிளானிர் பவதி பாரதா. அதாவது எப்பெல்லாம் வந்து அதர்மம் வந்து தலை தோங்குதோ அப்போ வந்து நான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார் இல்லையா? எதுக்கு வருவேன்? பரித்ராயான சாதுனா விநாசாய துஷ்கிருதாம். அதாவது பக்தர்களை காக்கிறதுக்கும் அசுரர்களை அழிக்கிறதுக்கும் தர்மத்தை வந்து நிலைநாட்டுறதுக்கும் நான் வருவேன் அப்படின்னு சொன்னார் இல்லையா? தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. ஒவ்வொரு யுகங்களிலும் வருவேன். அது எப்படி வருவேன்னா பார்த்தீங்கன்னா, என்னுடைய விருப்பப்படி தான் நான் வருவேன். எந்த அவதாரம் எடுத்தேன்னா எப்படினாலும் வருவேன்றத சொன்னார் இல்லையா? ஸோ நம்ம ஏற்கனவே 10 பாடத்திருக்கோம். யார் வந்து ஒருத்தர் அவருடைய ஜென்ம கர்மச்சமே திவ்யம் யோமே வேதி தத்வதா புனர்ஜென்மம் நைத்திமாசு ஏதிசோ அர்ஜுனா. அதாவது யார் அவருடைய பிறப்பு செயல்கள் எல்லாம் நித்தியமானது தெய்வீகமானதுன்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு என்ன இல்லை, அடுத்த ஜென்மன்றது இல்லைன்றத சொன்னாங்க இல்லையா? சரி, அவரை பக்தி பண்ணணும்னா என்ன, யாரால புரிஞ்சுக்க முடியும், யாரு அவர் மேல பக்தி பண்ண முடியும் அப்படின்னு ஒரு கேள்விப்பட்டேன். அதுக்கு வந்து என்ன பதில்? வீதராக பயக்ரோதா. நம்ம மனசுல என்ன இருக்கக்கூடாது? பற்றுதல், பயம், கோபம் இருக்கக்கூடாது. அப்படி இல்லாம இருந்துச்சுன்னு வச்சுக்கோ, அவர் மேல பக்தி பண்றதுனால பூதமத் பாவம் ஆகதகா. ஸோ நம்மளுடைய இருதயம் வந்து தூய்மையாகுதுன்னு பார்த்தோம். அப்புறம் நவவித 9 நிலைப்படிகள் 9 ஸ்டேஜஸ் பார்த்தோம் இல்ல? ஸ்ரத்தா, சாது சங்க, பஜனை கிரியா, அனர்த்த நிவர்த்தி, நிஷ்டா, ருச்சி, ஆசக்தி, பாவா, பிரேமன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படிகள் மூலமா நம்ம போனோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய இலக்கான கிருஷ்ண பிரேமையை வந்து அடைய முடியும்ன்றதை நம்ம பார்த்தோம் இல்லையா? ஸோ அந்த 9 ஸ்டேஜஸ்ல நம்ம எங்க இருக்கிறோன்றத பார்க்கணும் இல்லையா? ஸோ பார்த்துட்டு நம்ம வந்து பக்தியில முன்னேறிட்டு போயிட்டே இருக்கணும் இல்லையா? ஃபர்ஸ்ட் மெயின் திங்க அதுக்கு என்ன பண்ணணும்? ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாத சேவனம், வந்தனம், தாசியம், சாக்கியம், ஆத்ம நிவேதனம் இல்லையா? ஸோ இந்த 9 ஸ்டேஜஸ் நம்ம வந்து கிராஸ் பண்ணி போகணும். எப்படி வந்து ஸ்கூல்ல படிக்கிறோம், அப்புறம் வந்து பிரைமரி ஸ்கூலு, ஹையர் செகண்டரி ஸ்கூலுன்னு போறோம், அப்புறம் காலேஜ் போறோம் இல்லைங்களா? இது மாதிரி இந்த 9 படிகளை வந்து நம்ம கடந்து போனாதான் ஹையஸ்ட் ஸ்டேஜ் வந்து கிருஷ்ண பிரேமை அதை அடைய முடியும். ஓகேவா? ஸோ அதுக்கு அடுத்து வரக்கூடிய 5 ஸ்லோகத்துல என்ன சொன்னாரு? ஸோ கடவுளுக்கு பக்தி பண்ணணும்னா நம்ம ஏதாவது ஒரு ரசத்துல பண்ணலாம். அதாவது தாசிய பாவம், சாந்த பாவம், தாசிய, சாக்கிய, வாத்சல்ய, மாதுரிய, இதுல ஏதாவது ஒரு பாவத்தை எடுத்து நம்ம அவர் மேல அன்பு பண்ணலான்றதை நம்ம பார்த்தோம். ஓகே. ஸோ ஆன்மீக பாதை என்னவா இருந்தாலும் அதனோட இலக்கு என்ன? ரசங்கள் வேற வேற இருந்தா கூட அதனுடைய இலக்கு கிருஷ்ணரை அடையணும்னு சொல்லிட்டு. ஓகே. ஸோ சில பேர் வந்து கிருஷ்ணரை வந்து தவறா புரிஞ்சுட்டு இருக்காங்க இல்லையா? சில பேர் வந்து கிருஷ்ணர் அவங்கவங்களுக்கு புத்திக்கு ஏத்த மாதிரி புரிஞ்சுட்டு இருக்காங்க. தப்பு வந்து கிருஷ்ணர் மேல இல்ல. ஓகேவா? ஆம், நம்ம எப்படி அவர்கிட்ட சரணடைகிறோமோ அதுக்கு ஏத்த மாதிரி அவர் நம்மள வந்து வழிபடுறாங்க. சிற்றறிவு கொண்ட மனிதர்கள் வந்து சிறு தேவர்களை வழிபடுறாங்க. ஏன்னா பலன் வந்து ஆம், சீக்கிரமா கிடைக்கணும்னு சொல்லிட்டு. அதனால இஷ்ட தேவதைன்னு ஒண்ணு வச்சுட்டு நம்ம சில பேர் வழிபட்டுட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ அவர் அதுக்குதான் வந்து அவர் என்ன பண்ணாருன்னா சாதுர் வர்ணம், அதாவது 4 விதமான வர்ணங்களையும் ஆசிரமங்களையும் கொண்டார் இல்லையா? அதை கொடுத்தாரு. அது எது பத்தி பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய குணங்களும் கர்மத்துக்கு ஏத்த மாதிரி தான் நம்மளுடைய பிறப்பு இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கேத்த மாதிரி நம்ம செயல்களை செய்யணும்னு சொன்னார். யார் வேணும்னாலும் இந்த 4 விதத்துல யார் செயல்கள் செஞ்சாலும் அது கிருஷ்ணருக்கு சம்பந்தப்பட்டு இருக்கணும். அதுதான் அவனை வந்து பந்தப்படுத்தாது. எதுவுமே இங்க தாழ்ந்தது இல்லை, உயர்ந்தது இல்லைன்றதை நமக்கு தெரிஞ்சுக்கணும். அல்டிமேட் கோல் என்னன்னா கிருஷ்ணர் கிட்ட போய் சேரணும். அது சூத்திரனா இருக்கட்டும், பிராமணனா இருக்கட்டும், சத்திரியனா இருக்கட்டும், வைசியனா இருக்கட்டும்,
யாரா இருந்தாலும் வந்து என்ன அடையணும், கிருஷ்ணர் கிட்ட போய் சேரணும். ஓகே, ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், அதுக்கு ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம் பண்ணணும். ஓகேவா, கிருஷ்ணர் எல்லாத்தையும் அவர் நமக்கு எல்லாருக்கும் கொடுத்துருக்காரு. நம்ம அதை வந்து எப்படி யூஸ் பண்றோன்றது தான் இங்க வந்து சேலஞ்சிங் திங். ஓகே, ஸோ கிருஷ்ணன் மேல வந்து பழி போடுறதை விட்டுட்டு நம்ம மேல பொறுப்பு ஏத்துட்டு நம்ம பண்றணும் இல்லைங்களா. எத்தனை பேர் இன்னைக்கு மங்களாரதி அட்டன் பண்ணுவீங்க சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி நான் பேசுறது கேக்குதுங்களா? கேக்குது மாதாஜி. ஓகே, ஸோ அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் சிருஷ்டி பண்ணாரு. பட் இருந்தாலும் அவர் செயல்களை செஞ்சுட்டு இருக்காரு. அவர் செய்யற செயல்கள் அவர் வந்து பாதிக்கிறது இல்லைன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். பட் நம்ம வந்து செயல்களை வந்து நான் தான் கர்த்தான்னு நினைச்சு செஞ்சோன்னா அதனால விளைவுகளால நம்ம பாதிக்கப்படுகிறோம், பந்தப்படுகிறோம். ஆனா அவர் அப்படி இல்லவே இல்லைன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம 3 குணங்களுக்கு ஆட்பட்டிருக்கோம், அவர் 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு இருக்காரு, அவர் நிர்குணமா இருக்காரு. நம்ம இந்த பௌதிக உலகத்துல இருக்கக்கூடிய இன்பத்துக்கு பின்னாடி போறோம் இல்லையா, அதனால பந்தப்பட்டு மறுபடியும் பிறக்கிறோம். அவர் வந்து பாத்தீங்கன்னா இது எல்லாத்தையும் படைச்சவர் இல்லையா, அவருக்கு அனுபவிக்கணும் அப்படின்னா ஒண்ணுமே இல்லை. கிருஷ்ண பக்தர்கள் என்ன பண்ணுவாருன்னு பாத்தீங்கன்னா அவருக்கு தான் சேவை செய்வாங்க. அவருடைய புலனை திருப்தி செய்யறதுக்கு தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சுப்பாங்க. நிஷ்காம கர்மயோகிகளா இருப்பாங்க, சன்னியாசிகளாக இருப்பாங்க இல்லையா. ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம எதை தேர்ந்தெடுக்கிறோம் அதுதான் இம்பார்ட்டன்ட் இல்லையா. நம்ம கிருஷ்ணன் மேல பழி போட்டதுல ஒண்ணுமே இல்லை. ஸோ அதுக்கு என்ன சொல்றாரு, ஏற்கனவே முக்தி பெற்ற ஆத்மாக்கள் நடந்த மார்க்கத்தை நீ பின்பற்றுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா, அதை பின்பற்றினு வச்சுக்கோ, நீயும் அவங்கள் அடைந்த கதியை அடைவேன் அப்படின்னு சொல்றாரு. ஸோ அதனால அடுத்த ஸ்லோகத்துல வந்து நம்ம இதுவரை நேற்று பார்த்தோம், இந்த முக்தி பெற்ற ஆத்மாக்களுடைய பாத சுவற்றை பின்பற்றுன்னு அப்படின்றாரு. அர்ஜுனா நீ வந்து சண்டை போட மாட்டேன்னு சொல்ற இல்லையா, அதை வந்து கடவுள் வந்து ஏத்துக்கிறதே இல்லை. நீ சத்திரியன், நீ சத்திரிய தர்மத்தை பண்ணணும்னு அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா, செயலாற்றாமல் இருவதற்கு வந்து கடவுள் வந்து சான்ஸ் கொடுக்கறதே இல்லை. நம்ம இன்னைக்கு 2வது பகுதி செயல்களின் விளைவுகளை அகற்றுதல், அதாவது 16ல இருந்து 26 4 ஸ்லோகம் வரையும் பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி பிரபுஜி, நேத்து காலையில அமிச்ச லிங்க்ல எல்லாரும் ரெஜிஸ்டர் பண்ணீங்களா? ரெஜிஸ்டர் பண்ணிட்டேன் மாதாஜி. 2வது ஓகே, லிங்க் நீங்க பண்ணிட்டேன் மாதாஜி. அதுல வந்து ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் பண்ணிருக்கீங்க. சில பேர் வந்து டீச்சர்ஸ் பேர் வந்து நில்லுன்னு போட்டு வச்சிருக்கீங்க, சில பேர் ஏதோ எழுதி வச்சிருக்கீங்க. ஓகே, நம்ம 6 AM நம்ம நம்ம பேர் எழுதி அந்த இடத்துல ஃபில் பண்ணணும். ஒரு 2-3 பேர் கரெக்டா எழுதிருக்கீங்க, மித்தவங்க ஃபில் பண்ண. ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க. மாதாஜி முதல் ஃபார்ம் ஃபில் அப், 2வது ஃபார்ம்ல நீங்க சொன்ன மாதிரி ஃபுல்லா பண்ணிட்டேன் மாதாஜி. அந்த அதுல குரூப்ல ஜாயின் டீச்சர் நேம் ஆயிட்டீங்களா? மட்டும் தான் கேட்டுருந்துச்சு, கோ ஹோஸ்ட்லாம் கேட்கல மாதாஜி. இல்ல பிரபு, கோஸ்ட். நான் உங்களுக்கு விலாவரி கோசம் சில பேர் எல்லா பேரும் எழுதி வச்சிருக்காங்க பிரபு, அதனால சரிங்க நான் அதை மாதாஜி. எழுதினேன். இப்போ அங்க டீச்சர் பேரு கூட நில்லுன்னு போட்டு வச்சிருக்காங்க. நில்லு தெரியும் இல்லாம மாதாஜி. டீச்சர் இல்லாம ஒரு கிளாஸ் நடக்காது இல்லையா. கண்டிப்பா மாதாஜி. அது விலாவரிக்கோசம் அந்த மெசேஜ் போட்டேன். நேற்று ஒரு மீட்டிங் ஆச்சு, அதில் அந்த ஷீட் நம்ம கூகுள் ஃபார்ம்ஸ் நம்ம ஃபில் பண்ணது எல்லாம் டிஸ்பிளே ஆச்சு. அதனால 2-3 பார்க்க வந்துச்சு, முடிஞ்சிச்சு. அதுக்கோசம் அதை போட்டேன். மாதாஜி பிரபுஜி, சில பேர் மிஸ்டேக் பண்ணிருக்கீங்க, அதை போயிட்டு ரீசப்மிட் பண்ணுங்க. ஓகேங்களா. அப்புறம் இன்னொன்று வந்து அந்த நிதாய் கௌரவ் சேலஞ்சுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, நமக்கு மார்ச் 3ஆம் தேதி கௌரவ பௌர்ணிமை வருது. ஓகேவா, இந்த சைத்தன்ய மகாபிரபுக்கு இன்னொரு பெயர் வந்து கௌரங்கா. ஏன்னா கௌரங்கா அவர் தங்க நிறத்துல இருக்காரு. ஓகேவா, அதனால அவருக்கு கௌரங்கான்னு பெயரு. சைத்தன்ய மகாபிரபுன்னு ஒரு பெயரு. ஓகேங்களா, ஸோ அவருடைய அப்பியரன்ஸ் டே வருது, அப்பியரன்ஸ் டே வருது. அது வந்து பௌர்ணமி அன்னைக்கு பிறக்கிறாரு அவரு. அந்த நாள் கொண்டாட போறோம். அதனால நம்ம மனசை வந்து நம்ம தயார்படுத்திக்கணும் இல்லையா. நம்ம அதுக்கோசம் தான் அந்த 1 மந்த் சேலஞ்சு. நம்ம அந்த 1 மந்த்ல நம்மளை எப்படி மாத்திக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு நம்ம பக்தர்களோட சங்கத்துல இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், சில பழக்கங்கள் நமக்கு மாறும். அதனுடைய கிளாஸ் சைத்தன்ய சரிதாமிருத்தம்னு ஒண்ணு இருக்கு. அதாவது சைத்தன்ய சரிதாமிருத்தம், அவருடைய வாழ்க்கை வரலாறுல வந்து அந்த புக்ல எழுதியிருக்காங்க. அதை நம்ம படிக்க போறோம். கிருஷ்ணதாஸ் கவிராஜ கோசாமி அவர் வந்து எழுதியிருக்காரு. ஓகேங்களா, அது 6 to 7 போட்டிருக்காங்க அந்த டைம். ஓகேவா, உங்களுக்கு முடியும்னு நினைக்கிறேன் இல்லையா. ஹரே கிருஷ்ணா. நம்ம கிளாஸ் கண்டினியூ ஆகும் மாதாஜி. அப்போ அந்த கிளாஸ் டைம்ல என்னங்க பிரபு? நம்ம கிளாஸும் அதே டைம்ல கண்டினியூ ஆகும் மாதாஜி. இல்ல 7 மணிக்கு சாயங்காலம், காலையில இல்ல, சாயங்காலம். சாயங்காலமா மாதாஜி? சரிங்க மாதாஜி.
யார் ரெஜிஸ்டர் பண்ணலையோ தயவுசெய்து அதில் பண்ணி சேலஞ்சை எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். நிறைய காம்போனன்ட்ஸ் இருக்குது, அதில் நம்ம ஏதாவது ஒன்று இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். அப்புறம் மெயினாக வந்து அதை பற்றி கேட்குறதுனால நமக்கு பக்தியில் நம்ம நல்லா முன்னேற்றம் அடையலாம். ஓகேங்களா? பண்ணுறீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பண்றோம் மாதாஜி. ஓ மாதாஜி, பிரபுஜி, வேறு யாரும் இல்லைங்களா? கமலா மாதாஜி இருக்காங்களா? அதான் பதில் வரலையே, அதுக்கோசம் எஸ் நோ ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க. ராஜலட்சுமி மாதாஜி இருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நீங்க பண்ணிட்டீங்களா பிரபு? இன்னும் ரெஜிஸ்டர் பண்ணல மாதாஜி. சரி, சரிங்க பிரபு. 7 மணிக்கு, சாயந்தரம் 7 மணிக்கு இல்லையா? சாயங்காலம் 6 to 7 தானே பிரபு? 6 to 7. சரிங்க மாதாஜி. 6 to 7. மார்ச் 3rd. அது அன்னைக்கு வருது செலிப்ரேஷன். நம்ம February 1st இருந்தே அதுக்கு நம்ம மைண்டை வந்து செட் பண்ணிக்கிறோம். ப்ரிப்பரேஷன் டைம் நமக்கு. என்ன ப்ரிப்பரேஷன் மாதாஜி? பிரபு மனசளவுல ப்ரிப்பேர் பண்றது பிரபு. நம்ம மனசுல இருக்கக்கூடிய அனர்த்தங்கள் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா போக்குறதுக்கு தான். அவர் கடவுளை ரிசீவ் பண்றதுக்கு நமக்கு ஒரு குட் ஹார்ட் இருக்கணும் இல்லையா? ஆமா மாதாஜி. அதுக்கு கிருஷ்ணமூர்த்தி பிரபு நீங்க பண்ணிட்டீங்களா? அவர் இல்லையா? ஞாபகம் இல்ல மாதாஜி, பண்ணதா தெரியல, ஞாபகம் இல்ல எனக்கு. பண்ணணும் பாருங்க, கௌரணி சாயங்காலம் அனுப்பிச்சிருக்கேன் நம்ம குரூப்ல. அனுப்பிச்சு பார்த்தேன்னு. என்ன நிறைய எனக்கு வந்துருக்கு இல்லையா, அதனால வந்து எனக்கு வந்து 2 ஃபார்ம் தான் இருக்குது. அதை விழாவை சொல்லிட்டு நான் அனுப்பிச்சேன். காலையில ஒண்ணு அனுப்பிச்சேன், நேற்று சாயங்காலம் ஒண்ணு அனுப்பிச்சேன். 2 தான் இருக்கு, நிறைய ஒண்ணும் இல்ல. அந்த ஃபார்ம் ஒண்ணு ஃபில் பண்ணி இது பார்க்கணும். மாதாஜி படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தாரிணி தேவி மாதாஜி இருக்கீங்களா? இல்ல, தாரிணி மாதாஜி வரல, இன்னும் இது வரைக்கும் வரல. வந்தாங்கன்னா சொல்லுங்க மாதாஜி. சொல்றேன். கிம் கர்ம கிம் அகர்மேதி கவயோக்யத்ர மோகிதாஹ தத்தே கர்ம பிரவக்ஷ்யாமி யஜ்ஞாத்வா மோக்ஷயசே சுபாத். ஹரே கிருஷ்ணா. பிரபு பொருள் படிங்க. அறிவுடையோரும் எது கர்மா செயல், எது அகர்மா செயலின்மை என்பதில் குழம்புகின்றனர். கர்மா என்பது என்ன என்பதை நான் இப்போது உனக்கு விளக்குகிறேன். இதை அறிவதால் எல்லா துரதர்ஷ்டத்திலும் இருந்து நீ விடுதலை பெறுவாய். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண பிரபு. இப்ப கிருஷ்ணர் வந்து என்ன சொல்றாரு? என்னதான் படிச்சிருந்தாலும் ஓகேவா, அவங்களுக்கு என்ன குழப்பம் இருக்கு? கர்மான என்ன, அகர்மான என்னன்றத தெரியல, குழம்பி இருக்காங்க. இப்ப வந்து நான் அதை வந்து விலாவரியா உனக்கு சொல்றேன், அதனால நீ குழப்பத்துல இருந்து வெளியே வருவேன் அப்படின்னு சொல்றாரு. கிம் கர்ம கிம் அகர்மேதி, கர்மான செயலு, கிம் அகர்மேதி, அகர்மாதி என்ன செயலின்மை. ஓகேவா, அது வந்து எவ்வளவுதான் படிச்சிருந்த ஞானிகள் நத்வா மோக்ஷே சுபாத், ஞானிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா அது குழப்பமா தான் இருக்கு, புரிஞ்சுக்க முடியல. நான் உனக்கு வந்து அதை சொல்லி கொடுக்குறேன். உனக்கு என்ன கிடைக்கும்? மோக்ஷே சுபாத், உனக்கு வந்து விடுதலை அடையும், விடுதலை கிடைக்கும்னு அப்படின்னு சொல்றாரு. ஏன் இதை வந்து அர்ஜுனனுக்கு சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, இப்ப அர்ஜுனனுக்கு தான் குழப்பம். நான் வந்து இதை செய்யட்டுமா வேணாமா? அவருக்கு செய்யட்டுமா வேணாமான்னு கூட இல்லை, நான் செய்ய மாட்டேன்னு சொல்றாரு இல்லையா? சத்திரிய தர்மத்தை நான் வந்து இந்த சண்டையில போட மாட்டேன்னு அப்படின்னு சொல்றாரு. கிருஷ்ணர் என்ன சொல்றாரு? அதெல்லாம் முடியாது, நீ ஒரு சத்திரியன், உன்னோட தர்மத்தை வந்து நீ பண்ணுன்னு சொன்னார். அதுக்கு என்ன சொல்லி கொடுத்தாரு? 2வது அத்தியாயத்துல ஆத்ம ஞானத்தை வந்து விலாவரியா சொல்லி கொடுத்தாரு இல்லையா? ஆத்ம ஞானத்தை கொடுத்தாரு. பட் இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த செயல்களுடைய வகைகளை சொல்றாரு. அந்த செயல்கள்ல இருந்து எப்படி ஒருத்த வந்து பந்தப்படுவதில்லை, எந்த மாதிரி உணர்வோட என்ன மாதிரி நம்ம செயல்களை செய்யணும்ன்றத இந்த இடத்துல நமக்கு இன்னைக்கோட டாபிக்ல வந்து டிஸ்கஸ் பண்றாரு. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. எஸ் மாதாஜி. கர்மணோ ஹ்யபி போதவ்யம் போதவ்யம் ச விகர்மணஹ அகர்மணஸ்ய போதவ்யம் கஹனா கர்மணோ கதிஹி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸோ இதுக்கு போன ஸ்லோகத்துல ஒரு சென்டென்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா பர்பட்ல பிரபுபாதா வந்து 12 மகாஜனங்களை சொல்லியிருக்காங்க. அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா பிரம்மா, சிவா, நாரதா, மனு, குமாரா, கபிலா, பிரகலாதா, பீஷ்மா, சுகதேவ கோசாமி, யமராஜா, ஜனகா, இவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மகாஜன்ஸ் சொல்லிட்டு சொல்றாங்க. இவங்களுடைய பாத சுவட்டு நம்ம அதுக்கு முன்னாடி 15வது ஸ்லோகம் எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவர் நமக்கு என்ன சொல்லி கொடுக்குறாரு? மத ஏவம்
ஓகேவா? குரு கர்மைவ தஸ்மாத்வம் பூர்வை பூர்வதரம் கிருத்தம். அதாவது நம்ம ஆச்சாரியர்கள் ஃபாலோ பண்ண ஃபுட் ஸ்டெப்ஸ் நம்ம ஆச்சாரியர்கள் நடந்த மாதிரி அவங்களுடைய பாத சுவற்றை பின்பற்றணும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதுக்கு தான் இந்த ஸ்லோகத்துல வந்து என்ன சொல்றாருன்னா, யார் யாரை நம்ம ஃபாலோ பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்றாரு. பிரம்மா, சிவன், நாரதர் அவங்க என்ன பண்ணாங்க? நாரதர் பக்தி பண்ணி கடவுளை தெரிஞ்சுக்கிட்டாரு இல்லையா? யமராஜரும் வந்து பாத்தீங்கன்னா யமராஜர், ஜனகர் இவங்க எல்லாம் வந்து பக்தி பண்ணாங்க. நமக்கு எல்லாருக்கும் தெரியும் சுகதேவ் கோசாமி 7 நாள் தண்ணி தூக்கம் இல்லாம பாகவதம் கேட்டாரு. அதனால அவருக்கு என்ன கிடைச்சிச்சு? முக்தி கிடைச்சிச்சு இல்லையா? சோ பீஷ்ம பிதாமகாவும் என்ன பண்றாரு? அவர் சிறந்த பக்தர். அம்பு படுக்கையில இருக்கும்போது கூட அவர் வந்து என்ன பண்றாரு? எல்லா தர்மத்தையும் கொடுக்குறாரு யுதிஷ்டருக்கு இல்லையா? விஷ்ணு சகஸ்ரநாமம் கொடுக்குறாரு. யார் முன்னிலையில இருக்காங்க? அர்ஜுனனு பாண்டவர்கள் எல்லாம் இருக்காங்க. அந்த இடத்துல வந்து கிருஷ்ணரை பாக்குறாரு இல்லையா? கிருஷ்ணரை பார்த்து தான் உயிரை விடணும்னு நினைக்கிறாரு. அது மாதிரி விட்ட ஆட்கள், அதாவது அவங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்ப பீஷ்ம பிதாமகா வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பெரிய சத்திரியன், மாவீரர். அவர் அந்த செயல செஞ்சாரு, பக்தியும் பண்ணாரு. இப்ப நம்ம சொன்ன உதாரணங்கள் பிரகலாதா, சுகா, யமராஜா, அப்புறம் வந்து ஜனகா, கபிலா இவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அரசர்களா இருந்தாங்க. ஓகேவா? அரசர்களா இருந்து நாட்டையும் பார்த்துக்கிற வேலையும் செஞ்சாங்க, பக்தியும் பண்ணாங்க இல்லையா? அதனால இவங்க எல்லாம் இப்படி பண்ணியிருக்காங்க, நம்மளும் பண்ணணும்ன்ற ஒரு உதாரணம் இங்க கொடுத்திருக்காரு பர்பட்ல பிரபுபாதா. சோ இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கணும்? யார் ஒருத்தர் வந்து கிருஷ்ண உணர்வோடு செயல்களை செய்யறாங்க, அவங்களுக்கு என்ன கிடைக்குது? முக்தி கிடைக்குது. பௌதீக பந்தத்துல வந்து அவங்க வந்து கட்டுப்படுவது இல்லை. அதாவது நம்ம இச்சைப்படி நம்ம செஞ்சோம்னு வச்சுக்கோங்க, சிலந்தி பாத்தீங்கன்னா தம் வாயோட வரக்கூடிய உமிழ் நீரை அந்த கூடை கட்டும் இல்லையா? கூடை கட்டும் போது இது என்ன ஆகும்னா, ஒரு ஸ்டேஜ்ல அதை விட்டு வெளியே வர முடியாது, அதுலயே சிக்கிட்டு இறந்து போயிடும். அது வரைதான் இந்த மனுஷன் என்ன பண்றான்? பற்றுதலோட செயல்களை செய்யறதுனால அந்த பந்தத்தோட சிக்கிக்கிறான். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. சோ அதுக்கு அடுத்தது என்ன இந்த ஸ்லோகத்தோட பொருள் படிங்க மாதாஜி. மாதாஜி பொருள் படிங்க யாராவது. செயல்களின் நுணுக்கங்களை உணர்வது மிக கடினம். எனவே கர்மா என்பது என்ன, விகர்மா என்பது என்ன, அகர்மா என்பது என்ன என்பதை தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டும். சோ இங்க வந்து என்ன சொல்றாரு? செயல்களின் நுணுக்கங்களை புரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்னு யார் சொல்றது? கிருஷ்ணரே சொல்றாரு. அதனால நான் உனக்கு என்ன சொல்ல போறேன்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் லைன் பாருங்க. கர்மனோ ஹபி போத்தவ்யம், கர்மா பத்தி சொல்றேன். போத்தவ்யம் ச விகர்மன, விகர்மத்தை பத்தி சொல்றேன். அகர்மனஸ் செய்வ போத்தவ்யம். அதாவது 3 வார்த்தைகள் இங்க சொல்றாரு. கர்மா, விகர்மா, அகர்மா. ஓகேவா? இத 3 பத்தி உனக்கு என்ன சொல்றேன்? நான் விலாவரியா உனக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேங்களா? சோ நம்ம இந்த வார்த்தையோட பொருட்களை தெரிஞ்சுக்கலாம். கர்மான செயல்களை செய்யறது. ஓகேவா? அகர்மான வேதங்களுக்கு அகர்மான வந்து வேதங்கள்ல என்ன சொல்லியிருக்குதோ அதை வந்து செய்யறது. அதுக்கு இன்னொரு பொருள் என்ன பாத்தீங்கன்னா, செயல் செய்யாம இருக்கிறது கூட அகர்மான்னு பொருள். ஓகேவா? அதுக்கு அடுத்தது 3வது விகர்மா, வேதங்கள்ல வந்து தடை செய்யப்பட்ட செயல்களை செய்யறதா வந்து விகர்மா. இந்த 3 வார்த்தைகளோட பொருள் புரிஞ்சுச்சிங்களா? மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. புரியுது மாதாஜி. ஓகே. சோ இந்த டேபிளர் காலம் நம்ம போலாம். விகர்மான்னா என்ன? வேதங்கள்ல சொல்லி இருக்கிறத வந்து அவங்க செய்யவே மாட்டாங்க, அதுக்கு முரண்பாடா செய்வாங்க இல்லையா? அப்புறம் வந்து அதனால அவங்களுக்கு என்ன ஆகுது? கீழ்நிலை பிறப்பு எடுப்பாங்க இல்லையா? ஹரே கிருஷ்ணா. சாரி, எக்ஸ்கியூஸ் மீ. ஹரே கிருஷ்ணா. இவங்க வந்து வேதங்களை ஒத்துக்க மாட்டாங்க. ஹரே கிருஷ்ணா. சாரி. ஆன்மீகத்தை வந்து இவங்க ஒத்துக்க மாட்டாங்க. ஓகேவா? எடுத்த பிறவி நோக்கத்தை வந்து அவங்க வந்து ஃபெயில் ஆறாங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இந்த விகர்மவாதிகள் வந்து வேதங்களை ஒத்துக்க மாட்டாங்க, புறம்பான செயல்களை செய்வாங்க, அதனால கீழ்நிலை பிறவிக்கு போவாங்க. வேதங்களை மாத்திரம் ஒத்துக்காம ஆச்சாரியர்களும் ஏத்துக்க மாட்டாங்க.
ஆச்சாரியர்களையும் ஏத்துக்க மாட்டாங்க, கிருஷ்ணரையும் ஏத்துக்க மாட்டாங்க. சோ இந்த பிறவியின் நோக்கமே என்ன? சனாதன தர்மம், பக்தி பண்றதுதான் வந்து ஹையஸ்ட் தர்மம் இந்த பக்தி, இந்த பிறப்புல. ஓகே. கர்மவாதிகள் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு பக்தி இருக்கும், வேதங்களை பின்பற்றுவாங்க. பட் அவங்க வேதங்களை பின்பற்றுறது எதுக்குன்னா, அவங்களுக்கு மனசுல ஆசை இருக்கும். தன்னோட ஆசைகளை பூர்த்தி செஞ்சுக்கிறதுக்கோசம் அவங்க என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, சில யாகங்கள், யக்னங்கள் அதெல்லாம் பண்றாங்க. ஓகேங்களா? அதனால அவங்களுக்கு வந்து புண்ணியம் வரும். புண்ணியம் வர்றதுனால அவங்க சொர்க்கத்துக்கு போவாங்க. சொர்க்கத்துக்கு போயிட்டு சந்தோஷமா இருந்துட்டு, அவங்க கர்மா முடிஞ்ச பிறகு இந்த பூ உலகத்துல பிறப்பாங்க. இது வந்து கேரண்டி. இது யாரு? கர்மவாதிகள் பண்றது. அதே வந்து அகர்மா ஞானிகள் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞான நிலைக்கு வந்திருப்பாங்க. ஓகேவா? அவங்க செயல்களை செய்வாங்க. எப்படி செய்வாங்கன்னா, எதை மேலயும் அதுக்கு அடுத்த ஸ்லோகத்துல வந்து விலாவரியா நமக்கு சொல்லி கொடுக்குறாரு கிருஷ்ணா. வேதங்கள்ல என்ன இருக்குதோ அதை வந்து செய்வாங்க. ஞானத்தின் நிலையில் வந்து இருப்பவர்கள் இவங்க வந்து கர்மவாதிகள் வந்து பாத்தீங்கன்னா பௌதிக தளத்துல, அதாவது உடல் தளத்துல, மன தளத்துல தான் இருக்காங்க. ஓகேவா? ஞானிகள் வந்து பாத்தீங்கன்னா ஆத்ம தத்துவத்தை நல்லா புரிஞ்சிருக்காங்க. இந்த உலகத்தினுடைய இயற்கையை வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. ஓகேவா? இங்க வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு செயலை செஞ்சோம், பற்றுதலோடு செஞ்சோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு என்ன கிடைக்கும்? மறுபிறப்பு இருக்கு. அதை தெரிஞ்சிருக்கிறதுனால அவங்க என்ன பண்ணுவாங்க? கிருஷ்ண உணர்வோடு செய்வாங்க. எந்த ஒரு பற்றுதல் இல்லாம தன்னுடைய கடமைக்கோசம் செயல்களை செய்வாங்க. ஓகேவா? எப்படி செய்வாங்கன்னா பொறுப்போடு செய்வாங்க. கடமை உணர்வோடு தன்னுடைய கடமைகளை செய்வாங்க. அதனால அவங்களுக்கு என்ன இருக்காது? பந்தம் இருக்காது. தன்னை முழுசா பக்தி சேவையில ஈடுபடுத்திப்பாங்க. அதனால அவங்களுக்கு வந்து மறுபிறப்பு இல்ல, உயர்ந்தவர்களா இருப்பாங்க, கிருஷ்ண லோகத்துக்கு போவாங்க. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. சோ ஒருவர் விடுதலை பெற்ற ஆத்மாக்களை பின்பற்ற வேண்டும், இல்லையேல் குழம்பி விடுவர். அதுக்குதான் நம்ம அந்த 12 மகாஜன்களை பார்த்த உதாரணமா. அவங்களுடைய ஒண்ணும் இல்லைங்க, இப்ப ரீசெண்டா நடந்ததுதான் பரிஷித் மகாராஜாவுடைய விஷயங்கள் இல்லையா? அவர் என்ன பண்ணாரு? நல்லாதான் ஆட்சி பண்ணிட்டு வந்தார் இல்லையா? அவர் ஒருத்தர் தான் கலியை எதிர்த்து நின்னார். கலி வந்து பாத்தீங்கன்னா அவர்கிட்ட சரணாகதி அடைஞ்சிச்சு. ஒரு நாள் வந்து அவர் எப்பவுமே அரசன் வந்து என்ன பண்ணுவாங்க, ஊரு போயிட்டு சுத்தி பார்த்துட்டு வருவாங்க இல்லையா? அப்படி பார்க்கும்போதுதான் இந்த கலிபுருஷன் வந்து பசுவை வந்து அடிச்சிட்டு இருப்பார். ஓகேவா? அரசன் மாதிரி ட்ரெஸ் போட்டுட்டு, ஒரு சூத்திரனா இருக்கிற அரசன் மாதிரி ட்ரெஸ் போட்டுட்டு பசுவை வந்து அடிச்சிட்டு இருப்பார். நீ என்ன இப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அது வந்து வாயில்லாத ஜீவன், அதை போய் பண்ணலாம் அடிக்கலாமான்னு அப்படின்னு கேட்கும்போது அதை எதிர்த்து நிற்பார். வேற யாருமே அது மாதிரி எதிர்த்து நின்னதில்லை. அப்ப வந்து அது கேட்கும். நீங்க பாருங்க, உங்களை மாதிரிதான் என்னையும் கடவுள் படைச்சாரு. கடவுள் படைச்ச உயிரினத்துல நானும் ஒண்ணு. என்ன இப்ப போன்னு சொன்னா நான் எங்க போவேன்? நானும் வாழ்றதுக்கு தானே என்ன அமைச்சிருக்காருன்னு அப்ப கேட்கும்போது அவர் சொல்வார், என்னென்ன இடத்துக்கு போய் இருக்கணும்னு சொல்லியிருக்காரு சொல்லுங்க. தங்கம், ஆஹ் பெண்கள் தவறான வழியில் நடக்கும் இடம், ஆஹ் மது சூ- மது ம், அதாவது கேம்பிளிங், ஆஹ் சூதாட்டம், அப்புறம் இது ஐந்தாவது நான் வயலன்ஸ், இந்த மாதிரி what do you call, மிருக அதாவது தடை பண்றது, மிருக வதை பண்ணி சாப்பிடுறது. மிருகத்தை வதை பண்றது. ஆமா, இந்த இந்த மாதிரி. அஞ்சு இடத்துக்கு போக கூடாது நம்ம. ஆஹ் அந்த 4 இடத்த சொல்லிடுவாங்க. அதுக்கு பிறகு அது பத்தாது. அப்புறமா தான் கடைசியா சொல்லுவாரு, பொன் கோல்டு இருக்கிற இதுலயும் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? சோ அவர் அப்படி வந்து தடை பண்ணார். அப்படி எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணவர். யோசிச்சு பாருங்க, அவரால் தண்ணி தாகம் கண்ட்ரோல் பண்ண முடியாதா? சும்மா அது வந்து தண்ணி தாகம் கண்ட்ரோல் பண்ண முடியல. அதனால அங்க ரிஷி மேல என்ன போட்டாரு? செத்த பாம்பை போட்டார். அதை பார்த்த அந்த ஸ்ருங்கி, அவனுடைய மகன் 5 வயசு ஒரு பிராமணன், அவன் என்ன பண்ணா? அவனுடைய கோபம் தாங்க முடியல. அது கலியின் சுபாவம் இங்க வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு 5 வயசு பையன் வந்து பொறுமை இல்லை. செத்த பாம்பை போட்ட சமிக்க ரிஷியே அமைதியா இருந்தார். அது என்ன பண்ணாரு? ரிஷி பார்த்தாரு, தூக்கி போட்டு அவர் வேலையை செய்ய போட்டார் இல்லையா? ஆனா இந்த பிராமணன் வந்து பாத்தீங்கன்னா சின்ன பையன், கலியோட தாக்கத்தோடனாலதான் அவன் வந்து சபம் பண்றான். இப்ப வந்து சமிக்க ரிஷி இது தெரிஞ்ச உடனே அவர் பாருங்க, அவர் எவ்வளவு அளவுக்கு நல்லவர். அவர் அமைதியா இருந்திருக்கலாம். ஆனா அரசனுக்கு தெரிவிக்கணும்னு சொல்லிட்டு அரசருக்கு போய் தெரிவிக்கிறாரு. அரசன் வந்து என்ன பண்றாரு? நான் இதை ஏத்துக்கணும்னு சொல்லிட்டு ஏத்துக்கிறார் இல்லையா? அவர் திருப்பி சாபம் கொடுக்கணும்னா, இதை முறியடிக்கணும்னா முறியடிச்சிருக்கலாம். பட் இருந்தாலும் பரவாயில்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஏத்துக்கிறார்.
இல்லையா? ஏத்துக்கிட்டு என்ன பண்றாரு, எல்லாத்தையும் தன்னோட பையனுக்கு ஜனமேஜயனுக்கு எல்லாருக்கும் பொறுப்பு கொடுத்துட்டு கங்கை நதிக்கரையில போயிட்டு நான் எதை பண்ண எனக்கு வந்து நன்மை அளிக்கும், யார் ஒருத்தவங்க வந்து வாழ்க்கையில என்னென்ன பண்ணணும், அது குறிப்பா இறக்கும் சமயத்துல அவங்க என்ன பண்ணணும், நன்மை அளிக்கக்கூடியது எதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு அவர் தேடி போறார். அவருடைய இதயத்தோட எண்ணத்தை வந்து புரிஞ்சுக்கிட்டாரு. அதனால கிருஷ்ணர் என்ன பண்றாரு, சுகதேவ கோசாமி அனுப்பிச்சு விட்டுறார் இல்லையா? சுகர் வந்து பாத்தீங்கன்னா 16 வயசு பையன், இவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூத்தவர் இல்லையா? சோ 80 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன், ஐம் நாட் ஷுர் அபவுட் த ஏஜ். பெரியவங்க சின்னவர்கிட்ட வந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து கத்துக்கிறார் ஆத்ம ஞானத்தை இல்லையா? அவர் மூலியமா தான் நமக்கு வந்து பாகவதம் வந்து இவருக்கு கிடைக்குது. அதே சமயத்துல சுத்தரும் இருக்காரு. அப்புறம் சுத்தர் வந்து பாத்தீங்கன்னா நைமிஷாரண்ய ஃபாரஸ்ட்ல அங்கே இருக்கக்கூடிய சவுனகாத ரிஷிகளுக்கு எல்லாருக்கும் சொல்றார் இல்லையா? சவுனகா ரிஷி தலைமையில இருக்கக்கூடிய ரிஷிகளுக்கு எல்லாருக்கும் சொல்றாங்க. இப்படிதான் நமக்கு ஒரு பாகவதம் கிடைச்சிச்சு. இதுக்குதான் நம்ம வந்து பாத்தீங்கன்னா நமக்கு முன்னாடி இருந்த முக்தி பெற்ற ஆத்மாக்கள் இவங்கெல்லாம் முக்தி அடைஞ்சாங்க இல்லையா? அவர் எப்படி பார்த்தாரு, அரசாட்சி இருந்துச்சுன்னா யுதிஷ்ட மகாராஜா எப்படி இருந்தா அரசாளம் பண்ணுவாரோ அப்படி பண்ணாரு பரிஷித்து. ஓகேங்களா? சோ அவருடைய சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா பிறக்கும் போதும் கடவுளை பார்த்தாரு. ஓகேவா? பிறக்கிறதுக்கு முன்னாடி தாயோட கருவறையில இருக்கும்போதே வந்து பார்த்தாரு. ஓகேங்களா? சோ நம்ம இந்த 3 விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். கர்மான்னா என்ன, விகர்மா, அகர்மா வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே. இந்த டேபிளர் காலம் பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், கர்மால ஒருத்தன் வந்து செயல்களை செய்யலான்னு பாத்தீங்கன்னா அவன் பற்றுதலோட செய்யறான். ஓகேவா? சோ செய்யறான், அவன் வந்து எப்படி பண்றான் நம்ம பார்த்தோம், சாஸ்திர விதிப்படி செய்யறான், புண்ணிய பலன் கிடைக்குது. அதனால வந்து மறுபடியும் இந்த உலகத்துல பிறக்கிறான். ஓகே. அதே விக்ரமா அவங்க என்ன பண்ணுவாங்க, புறம்பான செயல்களை செய்யறாங்க. அதாவது மிருகவதம் பண்றது, அப்புறம் வந்து அந்த அக்கிரமக்காரர்கள் சொல்றோம் இல்லையா, வேற ஒருத்தருடைய சொத்தை அபகரிக்கிறது, அது மாதிரி செயல்களை செய்யறான். அதனால அவன் என்ன பண்றான், பெரும் துன்பத்தை அடையிறான். அப்புறம் கீழ்நிலை பிறவில எடுக்க நரகத்துக்கு தள்ளப்படுகிறான். அகர்மா அனைத்து செயல்களையும் வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து ஞானம் உயர்ந்த தளத்துல இருக்காங்க, கிருஷ்ணருக்கோசம் செய்யறாங்க. அவங்களுக்கு வந்து எதுவுமே என்னுடைய புலன் வந்து நுகர்ச்சி எதுவுமே இல்லை அவங்களுக்கு. என்னுடைய புலன் திருப்தி அடையணுன்ற ஒரு பாவமே அவங்களுக்கு இருக்காது. அதனால அவங்க வந்து நித்தியமான தெய்வீக இன்பத்தை வந்து அடைகிறாங்க. ஒருவர் அதிகாரியை பின்பற்றினால் பக்குவம் உறுதி இல்லையா? நம்ம என்ன பண்ணணும், நம்ம எல்லாரும் யாருடைய பாதசுவட்டை பின்பற்றணும் சொல்லுங்க? குருவோட பாதச்சூடியை நம்ம பின்பற்றணும். நம்ம பிரபுபாத பிரபுபாதா குருவா நினைச்சு நம்ம சேவிக்கணும். ஜெகத்குரு ஸ்ரீல பிரபுபாத் அவர் என்ன நமக்கு கட்டளைகளை கொடுத்திருக்காரோ அவரை ஃபாலோ பண்ணி, நமக்கு இப்ப யார் கைடன்ஸ் இருக்காங்க, நம்ம நாமதிஷ்டதாஸ் பிரபு நமக்கு கொடுக்குற ஒவ்வொரு ஸ்டெப்ஸையும் அவர் பாருங்க. இப்போ கௌரவ பௌர்ணமி எப்பயோ வருது, மார்ச் 3ஆம் தேதி. பட் இருந்தாலும் நம்ம மனசு வந்து பாத்தீங்கன்னா ப்ரிப்பேர் பண்றாரு. ஏன்னா நம்ம டைம் மூடு செலிப்ரேஷன் வேணும் இல்லையா? ஒண்ணும் இல்லைங்க, பொங்கல் வருதுன்னா நம்ம என்ன பண்றோம், ஒரு மாசத்துக்கு முன்னாடியே துணி வாங்கி டெய்லர் கடையில கொடுக்குறோம். ஆமாவா இல்லையா? ஆமா மாதாஜி, ஆமா மாதாஜி. வந்து அதே நம்ம மாதிரி நம்ம மனசை வந்து பக்குவம் அடையறதுக்கு இப்பவே நீங்க சொல்லிட்டீங்க மாதாஜி. அப்போ வந்து அதுக்கெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். வேண்டிய மளிகை சாமானம் அதெல்லாம் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வாங்கிடுவோம். வீடு பெயிண்ட் அடிக்கணும்னா அடிச்சுப்போம். இதெல்லாம் முன்கூட்டியே பண்றோம் இல்லையா? ஒரு வீட்டுல ஃபங்க்ஷனோ ஏதோ ஒண்ணு, அது மாதிரிதான் இந்த கௌரவ பௌர்ணமி வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணணும். அன்னைக்கு வந்து வாங்க செலிப்ரேட் பண்ணோம்னா அதை பத்தி ஏதாவது ஒரு 4 வார்த்தையா தெரியணும் இல்லையா? நம்ம ஏன் பண்றோம், எதுக்கு பண்றோம், அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கோசம் தான் இந்த 1 month டைம். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. 3ஐயும் பாகுபடுத்தி அறிவதால் விடுதலை அடையலாம். ஓகேவா? நான் எதை செய்யணும் செய்யக்கூடாதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம செயல்களை செய்யலாம். ஓகேவா? அதுக்கு வந்து என்ன தெரிஞ்சுக்கணும், எனக்கும் கடவுளுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கு. அந்த நித்திய சம்பந்தத்தை புரிஞ்சுக்கிட்டு நம்ம இந்த 3 ஆப்ஷன்ல எந்த ஆப்ஷன் செலக்ட் பண்றோன்றது நமக்கு விட்ட சாய்ஸ். ஓகேவா? அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளவுதான் நீ புத்திசாலியா இருந்தாலும் இருக்கிறது வேஸ்ட். எனக்கும் கிருஷ்ணருக்கு இருக்கக்கூடிய சம்பந்தத்தை புரிஞ்சுக்காம இருந்தா உன்னுடைய அறிவு வாழ்க்கையெல்லாம் வீணா போகுதுன்னு சொல்றாங்க. कर्मण्य कर्मय पश्येत् अकर्मणि च कर्मयः स बुद्धिमान् मनुष्येषु स युक्त कृष्ण कर्मकृत्. हरे कृष्ण. கர்மண்ய கர்மய, அதாவது கர்மண்ய அகர்மய. ஓகேவா? கர்மத்துல வந்து அகர்மாவை பாக்குறது, அகர்மானி ச கர்மய,
அகர்மால வந்து கர்மாவை பாக்குறதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? யார் ஒருத்தன் வந்து இப்படி பாக்குறானோ அவன் தான் வந்து புத்திமா மனுஷேஷு, அவன் தான் வந்து மனுஷன்லயே வந்து புத்தி இருக்கிறவன். யுக்த கிறிஸ்த கர்ம கிருத். அப்போ அப்படி பண்ணிட்டு இருக்கும்போது அவன் எல்லா செயல்களும் செஞ்சிட்டு இருக்கான். அவன் உன்னத நிலையில் நிலை பெற்றுள்ளான். ஓகேங்களா? இத புரிஞ்சுக்கிட்டு அவன் வந்து தன்னுடைய உன்னத நிலையில இருக்கான். அதை வந்து எப்படின்னு பார்க்கலாம் நம்ம. செயலில் செயலின்மை. ஓகேவா? செயலின்மையில் செயல், இந்த 2 வார்த்தை வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. செயலில் செயலின்மை, அதுதான் வந்து பக்தி தொண்டு. ஓகேவா? நம்ம என்ன செஞ்சாலும் கிருஷ்ணரை திருப்தி படுத்துறதுக்கோசம் செய்யறோம். எனக்கு வந்து நம்ம வந்து நிறைய டைம் இல்லைங்க அப்படின்னு நினைச்சோம்னு வச்சுக்கோங்களேன். அப்ப என்ன பண்ணலாம், நம்ம சம்பாதிக்கிற ஒரு பங்கை வந்து கடவுளுக்கு செலவழிக்கலாம். இல்லைங்க எனக்கு டைம் இருக்குன்னு நம்ம என்ன பண்ணலாம், கோயிலுக்கு போயிட்டு கிருஷ்ணருக்கோசம் ஏதாவது சேவை செய்யலாம். பூ மாலை கட்டுது, கோயிலை கிளீன் பண்றது, அது மாதிரி ஏதாவது ஒரு செயல்களை செய்யலாம். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா செயலின்மையில் செயல் பக்குவமற்ற துறவு. பக்குவமற்ற துறவு, அதாவது இந்த பிக்சர்ல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ட்ரெஸ் மாத்திரம் சன்னியாசியா போட்டிருக்காங்க, பொசிஷன் வந்து பாத்தீங்கன்னா தவம் பண்ற மாதிரி உட்காந்துட்டு இருக்காரு. ஆனா மனசு சிந்தனை எங்க இருக்கு? உலக வாழ்க்கையில இருக்கு. காசு மேலேயும் சொத்து மேலேயும் இருக்கு இல்லையா? பொன் பொருள் மேல மனசு இருக்கு இல்லையா? இது வந்து பக்குவமற்ற துறவு. ஓகேவா? நம்ம பக்குவம் இல்லாம துறவு எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது நமக்கும் வந்து கெட்டது, சமுதாயத்துக்கும் ஒரு கெட்டது. ஓகேங்களா? ஸோ பேட் எக்ஸாம்பிளா இருக்கக்கூடாது. ஓகே. ஹரே கிருஷ்ணா. 18 இல்லையா? மாதாஜி. எஸ் மாதாஜி. நெக்ஸ்ட் ஸ்லோ ஒரு படிக்கிறேன். நிமிஷம் மாதாஜி. அந்த அருவவாதிகள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, தன்னுடைய செயல்களை வந்து திறந்துடுறாங்க. ஓகேவா? பக்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா செயல்களை வந்து திறக்கிறது இல்ல. எனக்கும் கடவுளுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்குன்னு சொல்லிட்டு தன்னுடைய செயல்களை வந்து கரெக்டா செய்யறாங்க. அதனால அவங்க வந்து நித்தியமான ஆனந்தத்தை வந்து அனுபவிக்கிறாங்க. இங்க இருக்கும் போதே வந்து பாத்தீங்கன்னா அவங்க எல்லாம் வந்து முக்தி பெற்றவங்களா இருக்காங்க. ஏன்னு செயல்களை செய்யறாங்க, பற்றுதல் இல்லாம செய்யறாங்க பலன் மேல. ஓகேவா? சோ அவங்க என்ன பண்றாங்க, முக்தின்றது வந்து நமக்கு அந்த லோகத்துல போயிட்டு தான் முக்தி வரணும்னு இல்ல, இகல் லோகத்துல வாழ்ந்துட்டே நம்ம வந்து முக்தி பெறலாம். ஓகேங்களா? எப்படி? பற்றுதல் இல்லாம கிருஷ்ண உணர்வோட செயல்களை செய்யறதுனால. ஓகே. சோ 19ல இருந்து 24வது ஸ்லோகத்துல வந்து என்ன பார்க்க போறோம்னா, கர்மாவில் அகர்மா, செயலின்மையில் செயல்படுவர், அதாவது திவ்யமான தலத்தில் செயல்படுவர்களின் அறிகுறிகள் எப்படி இருக்கும்னு பார்க்க போறோம். ஓகேவா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. செயலின்மையில் செயல்படுவார்கள். ஓகே. அகர்மன என்ன சொன்னோம்? அகர்மாணி ச கர்ம. யா மாதாஜி. எஸ் மாதாஜி. எஸ்ய சர்வே சமாரம்பா காமசங்கல்பவர்ஜிதாः ஞானாக்னி தக்த கர்மாணாம் சமாஹு பண்டிதம் புதாः. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தாரிணி தேவி மாதாஜி வச்சிருக்காரு. ஓகே மாதாஜி. ஸோ இது டிரான்ஸ்லேஷன் படிங்க, ஒருத்தவங்க மொழிபெயர்ப்பு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யாருடைய முயற்சிகள் அனைத்தும் புலன் நுகர்ச்சியிலிருந்து விடுபட்டுள்ளதோ அவன் பண்டிதனாக அறியப்படுகிறான். அத்தகையவன் பக்குவமான அறிவு என்ற நெருப்பால் செயல்களின் விளைவுகளை சுட்டரித்தவன் என்று சாதுக்களால் கருதப்படுகிறான். ஹரே கிருஷ்ணா. என்ன சொல்றாங்க? யாருடைய முயற்சிகள் அனைத்தும் புல நிகழ்ச்சியில் இருந்து விடுபட்டுள்ளதோ அவனை எப்படி புரிஞ்சுக்கிறாங்க? பண்டித புத்தக. லாஸ்ட் லைன் பாருங்க, தமாகு பண்டிதம் புதான் அப்படின்னு சொல்றாங்க. அவன் பண்டிதனாக அறியப்படுகின்றான். அத்தகையவன் பக்குவமான அறிவு என்னும் நெருப்பால் செயல்களின் விளைவுகளை சுட்டெரித்தவன் என்று சாதுக்களால் கருதப்படுகிறது. ஓகேயா? யஷ்ய சர்வ சமாரம்பக, அவன் என்ன பண்றான்னா அவன் எல்லா விதமான செயல்களை செய்யறான். ஓகேவா? யஷ்ய சர்வ சமாரம்ப, எல்லா விதமான செயல்களை அவன் செய்யறான். காம சங்கல்ப வர்ஜிதக, அவனுக்கு என்ன இல்ல? காமம் என்றது இல்ல, ஆசை இல்ல. ஓகேவா? ஒரு டிட்டர்மினேஷனோட அவன் செயல் பண்றான். காமம்னா ஆசை இல்ல. சங்கல்பக வர்ஜிதக, அவன் வர்ஜிதகன்னா எதுவுமே இல்ல, ஆசை இல்ல, பற்றுதல் இல்ல, எதுவுமே இல்லாம என்ன பண்றான்?
தனக்கு விதிக்கப்பட்ட எல்லா காரியங்களும் எஸ்ய சர்வ சமாரம்பக எல்லா காரியங்களையும் செய்யறா. ஞானி தக்வா கர்மானா அவனுக்கு ஞானம் இருக்கு, அதாவது பக்குவமான ஞானம் இருக்கு. ஓகேவா? அதனால அவனுக்கு என்ன பண்றான்னு, அவன் செயல்களை பக்குவத்தோட செய்யறதுனால அவனுக்கு என்ன ஆகுது, தக்தா கர்மானா. எப்படி இந்த ஒரு நெருப்புல ஒரு பொருளை போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அது என்ன ஆகும், சாம்பலா போயிடுது, சுட்டி எரிக்கப்படுது இல்லையா? அது மாதிரி நம்மளுடைய செயல்கள் என்ன ஆகுது, அந்த தளத்துல செய்யறதுனால நெருப்பு எப்படி சுட்டரிக்குமோ அவனுடைய பலன்கள். ஏன்னா எல்லா செயல்களுக்கும் என்ன இருக்கு, எவ்ரி ஆக்ஷன் ஹஸ் இட்ஸ் ரியாக்ஷன் இல்லையா? எல்லா செயல்களுக்கும் ஒரு எதிர் செயல்கள் இருக்கு இல்லையா? கரெக்ட் தானே மாதாஜி? எவ்ரி ஆக்ஷன் ஹஸ் இட்ஸ் ரியாக்ஷனுக்கு இந்த வார்த்தை கரெக்டா? எல்லா மாதாஜி கரெக்ட் மாதாஜி. நியூட்டன்ஸ் தேர்ட் லா. ஓகே. நான் தமிழ்ல கேக்குறேன், எல்லா செயல்களுக்கும் எதிர் செயலா? எல்லா செயல்களுக்கும் அதுக்கு உண்டான பலன் கிடைக்கும். அது திருப்பியும் ரிட்டர்ன் ஆகும், பேக் ஃபயர் ஆகும். எதிர்வினை உண்டுன்னு சொல்லுவாங்க. எதிர்வினை உண்டு மாதாஜி. கரெக்ட்னு சொல்லிட்டேன். எல்லா செயல்களுக்கும் எதிர்வினை இருக்கு இல்லையா? அது மாதிரி. ஆனா இவன் ஞானத்தோட செய்யறதுனால அது என்ன ஆகுதுன்னா, பஸ்மமா நெருப்புல போட்ட ஒரு விஷயம் எப்படி பஸ்மமா ஆயிடுதோ, அப்ப இப்போ இந்த டிஸ்கிரிப்ஷன் வச்சு அவன் என்ன ஆறான், அகர்மா கேட்டகரியில வர்றான் இல்லையா? நம்ம பார்த்து பாருங்க, அகர்மானிச்ச கர்மக, செயல்ல கூட அவன் செயலின்மையை நம்ம பார்க்கலாம் இல்லையா? அதுதானே தலைப்பே நமக்கு, செயலின்மையில் செயல்படுபவர் இல்லையா? சோ இவங்க எல்லாமே கிருஷ்ணருக்கு அர்ப்பணிச்சிடுறாங்க. அதனால எந்த தீவினையும் இருக்காது, நற்வினையும் இருக்காது. ஓகே. சோ இப்படிதான் நம்மளும் நம்ம செயல்பட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது நித்தியமான சேவையா இருக்குது. சோ புலன் நுகர்ச்சியில பற்றுதல் இல்லாம செயல்படும் போது நமக்கு விளைவுகள் எரித்து விடுகிறது. ஓகேங்களா? சோ இதுல நம்ம என்ன பண்ணணும், காயேன வாச்சா மனசே இந்திரியைவ புத்தியாத்மாவா பிரகிருதிக சுபாவாத் கரோமி யத்யத் சகம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயண ஏதி சமர்ப்பியாமி. எல்லாம் நாராயணனுக்கு அர்ப்பணம். அந்த மனோ பக்கத்தோட நம்ம பண்ணா நமக்கு விளைவுகள் எல்லாமே என்ன ஆகுது, சுட்டி எறியப்படுகிறது. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபு. மாதாஜி. கர்மபல சங்கம் நித்ய திருப்தோ நிராசயः கர்மண்யதி பிரவருத்தோபி நைவ கிஞ்சித் கரோதி சஹ. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க என்ன சொல்றாரு, பொருள் மொழிபெயர்ப்பு ஒருத்தங்க படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தனது செயல்களின் பலன்களின் மீதான எல்லா பற்றுதலையும் துறந்து எப்போதும் திருப்தி உற்று சுதந்திரமாக விளங்கும் அவன் எல்லாவித செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் எந்த பலன் நோக்கு செயலையும் செய்வதில்லை. தனது செயல்களின் பலன்களின் மீதான எல்லா பற்றுதலையும் துறந்து எப்போதும் திருப்தி உற்று சுதந்திரமாக விளங்கும் அவன் எல்லாவித செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் எந்த பலன் நோக்கு செயலையும் செய்வதில்லை. ஹரே கிருஷ்ணன். சோ இங்க என்ன சொல்றாங்க, தனது செயல்களின் பலன்களின் மீதான எல்லா பற்றுதலையும், போனத்துல என்ன படிச்சோம், ஞானத்தோட பண்றான் அப்படின்னு படிச்சோம் இல்லையா? ஞானத்தோட பண்றதுனால எல்லாம் சுட்டடிக்கப்படுகிறான்னு சொல்லிட்டு இல்லையா? இங்க என்ன சொல்றாங்க, மீதான பற்றுதலையும் துறந்து, அப்புறம் என்ன சொல்றாங்க பாருங்க, தெக்வா கர்ம பல சங்கம். தெக்வா கர்ம பல சங்கம். பலன்னா ஒரு பலம், நான் இது செஞ்ச எனக்கு இது பலன் கிடைச்சிச்சு நம்ம சொல்றோம் இல்லைங்களா? அந்த பலனை துறக்கிறான். தெக்வா கர்ம பல சங்கம் நித்திய திருப்தோ நிராஸ் ஆஸ்ரயக, நித்தியமா எப்பவுமே அவன் எப்படி செய்யறான், இப்படிதான் செய்யறான். ஓகே. பலனை துறந்துடுறான். நிராசைய, ஆசை இல்லை அவனுக்கு. ஓகேவா? அப்புறம் திருப்தியோட இருக்கான், நித்திய திருப்தி. நம்ம எப்பவுமே போதும் என்ற மனமே பொன் செய்ய மனம் இல்லையா? நமக்கு அதெல்லாம் இருக்குதா? இல்லையா? நம்ம பெரியவங்க சொன்ன நிறைய வார்த்தைகள் நம்ம எடுத்து ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஒரு மாதிரி பக்குவமான வாழ்க்கையை வாழ்ந்திருப்போம் இல்லையா? அதுதான் ஒவ்வொரு வார்த்தையும் இங்க எவ்வளவு அளவுக்கு இம்பார்ட்டண்டா இருக்கு பாருங்க. நித்திய திருப்தியோ, நம்ம திருப்தியோடனும், நிராசாரேக, நிராசைன்னா
என்ன அர்த்தம்? வித்தவுட் நம்மளை திருப்திப்படுத்திக்கணும்னு சொல்லிட்டு எந்த ஒரு எண்ணமும் இல்லாம, நான் என்ற மைய புள்ளியில இல்லாம, இல்லையா, அப்படி செயல்களை செஞ்சுட்டு வந்தா என்ன ஆகுது? கர்மண்யே அபி பிரவிற்த்தோ, கர்மண்யே அபி விருத்தவோ. அப்போ வந்து நம்ம ஃபுல்லா யாருக்கோசம் எங்கேஜ் ஆயிருக்கணும்? கிருஷ்ணருடைய சேவையில ஈடுபட்டு இருக்கோம் இல்லைங்களா? ஸோ அப்படி பண்றதுனால கிஞ்சித் கரோத்ஸக அப்படின்னு சொல்றார். ஓகே, இப்படி எல்லாம் நீ ஃபுல்லா ஈடுபட்டு இருந்தாலும் உன்னால என்ன ஆகாது? செயல்களின் எதிர்வினைவினால நீ பாதிக்கப்படுவதில்லை. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. ஸோ இம்பார்ட்டன்ட் வேர்ட்ஸ் என்னென்ன? பலனை எதிர்பார்க்காம இருக்கணும், திருப்தியோடு இருக்கணும், எந்த ஒரு நிராசாரக திருப்தியோடணும், எதை மேலும் சார்ந்து இல்லாம, அதாவது இங்க என்ன சொல்றாங்க, சுதந்திரமாக அவன் வந்து பாத்தீங்கன்னா அப்படியெல்லாம் செயலை செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், அவன் கர்ம பந்தத்துல எதுலயுமே வந்து அவன் பவுண்ட் ஆகிறது இல்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது புரிஞ்சுச்சுங்களா? புரிஞ்சுது மாதாஜி. அகர்மவாதிகளுடைய சிம்டம்ஸ் இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ இது இந்த பிளாட்ஃபார்முக்கு நம்ம வர்றதுக்கு முயற்சி பண்ணணும். ஓகேவா? இது மாதிரி வாழ்ந்துட்டு போயிருக்காங்க நம்ம ஆச்சாரியார்கள். இந்த மகாஜன் சொன்னோம் இல்லைங்களா, அவங்க இப்படியெல்லாம் வாழ்ந்தாங்க. இந்த கர்ம பலத்தையும் எதிர்பார்க்காம, ஆசை இல்லாம திருப்தியோட இருந்தாங்க. இன்னும் வேணும்ன்ற ஆசையே இல்லை. நமக்கெல்லாம் என்ன இருக்குது? இந்த போன் பழசாயிடுச்சு, இன்னும் புது வெர்ஷன் வாங்கணும்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா? ஆனா அவங்களுக்கு அந்த மாதிரி எல்லாம் இல்லவே இல்லை. சுருக்கமா ஒரு வரையில சொல்லணும்னா, நம்மளுடைய செயல்களை வந்து எவ்வளவு அளவுக்கு சிறப்பா பண்ண முடியுமோ அவ்வளவு அளவுக்கு சிறப்பா பண்ணணும். மித்ததெல்லாம் கிருஷ்ணருக்கு விட்டுடணும். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் ஸ்லோகம் மாதாஜி. இறைவனுடைய நித்திய தொண்டினை பற்றிய இவ்வறிவினை வளர்ப்பது நெருப்பிற்கு ஒப்பிடப்படுகிறது. இத்தகு நெருப்பினை தூண்டிவிட்டால் போதும், செயலின் எல்லா விளைவுகளும் அது எரித்துவிடும். ஓகேவா? நெருப்பு எப்படி சாம்பல் பண்ணுதோ, அந்த கிருஷ்ண உணர்வு நமக்கு மையத்துல வச்சுட்டு அது எல்லாத்தையும் நியூட்ரலைஸ் பண்ணிடும். ஓகேவா? நமக்கு வேண்டியது திருப்தி, சுதந்திரம், சுய பராமரிப்பு பற்றி கவலையின்மை. அடுத்த வேலை என்ன ஆகும்? நான் என்ன பண்றது? நம்ம நிறைய பேர் நமக்கு பயம் என்ன? இப்போ வந்து ஜாப் இன்செக்யூரிட்டி, ஃபேமிலியில இருக்கக்கூடிய ரிலேஷன்ஸ் இன்செக்யூரிட்டி, நிறைய அப்படிதான் இருக்கு இல்லையா? அந்த பயத்தானதான் நிறைய தவறுகளும் நடக்குது. அப்புறம் வந்து பொறாமை, அதனாலயும் கோவம் சீக்கிரம் வருது, அதனால் பேராசை, இதனாலதான் இந்த உலகத்துல பிரச்சனைகளே நிறைய இருக்கு. உலகத்துல மாத்திரம் இல்ல, நம்ம மனசுக்குள்ளேயும் நம்ம குடும்பத்துக்குள்ளேயும் பிரச்சனைகள் காரணம் அதுதான் இல்லையா? மாதாஜி இதை ஒருத்தங்க படிங்க. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண பக்தன் பரமபுருஷன் பகவானியுள்ள தூய அன்பில் செயல்படுவதால் செயலின் பலன்களில் அவனுக்கு எவ்வித கவர்ச்சியும் இல்லை. இதுவே அகர்ம அல்லது பலன் விளைவுகளை செயல் என்பதன் அறிகுறியாகும். ஹரே கிருஷ்ணா. சோ எந்த மேலேயும் அவனுக்கு ஆசை இல்லை, கவர்ச்சி இல்லாதனால அவனுக்கு பிரச்சனை இல்லை. எது நடந்தாலும் கிருஷ்ணர் பார்த்துக்கிறாருன்னு சொல்லிட்டு. சோ நம்ம கடமைகளையும் செயல்களையும் விட்டு விடாதீர்கள். இது யாருக்கு சொல்லிட்டு இருக்காரு? அர்ஜுனனுக்கு சொன்னாரு. இப்ப இதே பாலிசியை தான் நமக்கும் பண்ணணும். ஓகேவா? செயலுக்கான பலன்களின் மீது உள்ள பட்டுதலை விட்டுடுங்க அப்படின்னு சொல்றாரு. நம்ம கடமையில நம்ம செய்யலாம், அது என்ன நடக்கணுமோ அது கிருஷ்ணர் பார்த்துப்பார் இல்லையா? நமக்கு அதுக்கு அதிகாரம் இல்லை. மாதாஜி. निराशीर्ययतचित्तात्मा त्यक्तसर्वपरिग्रहः शारीरं केवलं कर्म कुर्वन्नाप्नोति किल्बिषम्. हरे कृष्ण. மாதாஜி படிக்காதவங்க படிங்க, அந்த மொழிபெயர்ப்பு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா படிங்க பிரபு. இத்தகு உணர்வுடையோன் மனமும் அறிவும் முழுமையாக கட்டுப்படுத்தப்பட்ட நிலையில் தனது சொத்துக்களின் மீதான உரிமை உணர்வுகளை எல்லாம் துறந்து வாழ்வின் அத்தியாவசிய தேவைகளுக்கு மட்டுமே செயலாற்றுகிறான். இவ்வாறு செயல்படுவதால் அவன் பாவ விளைவுகளால் பாதிக்கப்படுவதில்லை. ஹரே கிருஷ்ணா. இந்த மனசு அளவுக்கு புத்தியா இருக்கிற வந்து என்ன பண்ணிட்டு இருக்கான்னு பாத்தீங்கன்னா, நிராசை. ஓகேவா? அவனுக்கு ஆசை இல்லை. ஓகே, எந்த ஒரு பலன் மேல வந்து ஆசை இல்லை. யதா சித்தாத்மா, மனசையும் புத்தியையும் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கான்? யதா சித்தாத்மா, அவன் கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கான். தெக்வா சர்வ பரிகிரக, அப்புறம் என்ன பண்ணிட்டு இருக்கான்? சில விஷயங்கள்லாம் விட்டு கொடுத்துறான். அதாவது என்னது? பரிகிரக, நான் தான் வந்து அத்தாரிட்டேட்டிவ் பர்சனு, நான் தான் அதிகாரி. ஓகேவா? உரிமையாளர். அந்த உரிமை உணர்வையும் அவன் விட்டுடுறான் இல்லையா? சரீரம் கேவலம் கர்மா.
ஓகே. சரீரம் கேவலம் கர்மா. இந்த உடலுக்கும் உடம்புக்கும் எவ்வளோ தேவையோ அவ்வளோதான் வச்சுக்கிறான் அவன். கேவலம் நாப்னோதி கில்பிஷம். ஓகே. ஸோ இது ரெண்டையும் ஒண்ணா வச்சுக்கிறதுக்கு எவ்வளவு தேவை? சிம்பிள் லிவிங் ஹை திங்கிங் சொல்றாங்க இல்லையா, அவ்வளவு அளவுக்கு சுருக்கமா வாழ்றாங்க. அதாவது சிறுக கட்டி பெருக வாழுன்னு சொல்லுவாங்க இல்லையா, சின்ன தன்னுடைய தேவைகள் எவ்வளவோ அதுக்கு மாத்திரம் அவங்க வாழ்ந்துக்கிட்டாங்க. நம்ம கோஸ்வாமிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா பில்லினியர்ஸ், கோட்டாதிபதிகள். அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு முழம் துண்டு அந்த இந்த கோமணம் போட்டுட்டு அவங்க வாழ்ந்துட்டு வந்தாங்க. அப்ப யோசிச்சு பாருங்க, எவ்வளோ அளவுக்கு பெரிய குடும்பத்துல பிறந்தவங்க கோமணம் போட்டுட்டு பிருந்தாவனத்துல வந்து சைத்தன்ய மகாபிரபுடைய சிஷ்யர்களா வாழ்ந்தாங்க. வாழ்ந்துட்டு என்ன பண்ணாங்க, கிருஷ்ண லீலைகள் நடந்த இடங்கள்லாம் வந்து புதைக்கப்பட்டிருக்குது, அதெல்லாம் நீங்க வந்து புதுப்பீங்க, வேதங்களை எழுதுங்கன்னு சொன்னாங்க. அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அதுவும் சில பேர் எல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெறும் மோர் தான் குடிப்பாங்க. ஓகேவா, ஒரு நாளைக்கு ஒரு முறை மோர் குடிப்பாங்க. அப்படி வாழ்ந்துட்டு வந்தாங்க. ஓகே. சரீரம் கேவலம் கர்ம குர்வான் நாப்னோதி கில்பிஷம். நமக்கு என்ன பாத்தீங்கன்னா, அப்ப ஏகாதசி என்னடா வருதுன்ற மாதிரி நமக்குள்ள கஷ்டம். ஏன்னா அன்னைக்கு வந்து விரதம் இருக்கணும், அது மாதிரி எல்லாம் நமக்கு ஒரு பயம். ஆனா இப்படி எல்லாம் வாழ்ந்த ஆச்சாரியர்கள் இருக்காங்க, அதனால அவங்களுடைய பாத சுவட்டை நம்ம ஃபாலோ பண்ணணும்னு சொல்றாங்க. கில்பிஷம்னா பாவ வேலையிலிருந்து நீ வெளியே வர. ஆப்னோ குர்வன் நாப்னோதி கில்பிஷம். ஓகேங்களா, எல்லா பாவ விளைவுகளிலிருந்து பாதிக்கப்படுவதில்லை. ஓகேங்களா. ஸோ ரொம்ப ரொம்ப நல்ல பாயிண்ட்ஸ், இது நம்ம மைண்ட்ல பதிய வச்சுக்கணும் இல்லைங்களா. நிராசிர் யதா சித்தம், ஆசை இருக்கக்கூடாது. யதா சித்த ஆத்மா, மனசு புத்தியை நம்ம கண்ட்ரோல் பண்ணணும். தெக்வா சர்வ. ஓகேவா. அப்பன்னு நான் தான் எல்லாம் நினைக்கிறோம் இல்லையா, நம்மளுக்கு அதுதானே நம்ம எண்ணம். பெண்களா இருந்தா நான் சமைக்கிறேன், நான் தான் எல்லாம் பண்றேன்னு நினைக்கிறோம். ஆண்களா இருந்தா நான் சமைச்சிட்டு வரேன், அதனாலதான் குடும்பம் வண்டி ஓடுதுன்னு நினைக்கிறோம் இல்லையா. தக்வா சர்வா, அந்த ஓனர்ஷிப் அந்த ஆட்டிடியூட நம்ம விட்டுணும். பரிக்கிரக, அப்புறம் வந்து இந்த உரிமையாளர்ன்ற எண்ணத்தையும் வந்து நம்ம விட்டுணும் இல்லைங்களா. சரீரம் கேவலம் கர்ம குர்வன், இது எவ்வளவு அளவுக்கு தேவையோ அவ்வளவு அளவுக்கு வந்து நம்ம வந்து, அதாவது ஒரு விஷயம் சொல்லுவாங்க இல்லையா, நம்ம வந்து ஒரு வேளை 4 வேளை சாப்பிட்டா ரோகி, 3 வேளை சாப்பிட்டா போகி, அந்த வார்த்தைகள் இருக்கு இல்லையா. 2 வேளை சாப்பிட்டா அவன் யோகி இல்லையா. ரோஹிணி மாதாஜி, ஒரு வேளை சாப்பிட்டாதான் மத்த யோகி. ஒரு வேளை சாப்பிட்டாதான் மத்த யோகி, 2 வேளை சாப்பிட்டா ரோகின்னு சொல்றாங்க. இல்ல 3 வேளை ரோகி பிரபு, 4 வேளை. சரி, அது யோகி போகி ரோகி. புரிஞ்சது மாதாஜி, நீங்க சொல்ல வந்த கருத்து புரிஞ்சது மாதாஜி. ஓகேவா. ஸோ அந்த ஆத்மாவையும் சரீரத்தையும் நம்ம எவ்வளோ அளவுக்கு சுருக்கி வச்சுக்கணுமோ அந்த அளவுக்கு தான் வாழணும் இல்லையா. சுருக்கினா அந்த சென்ஸ் நம்ம நிறைய ஏர்ன் பண்ணி நிறைய பொருட்களை வாங்கி வாழ்றோம் இல்லையா, அதை சொல்ல வரேன். நாப்னோதி கில்பிஷம், அதனால பாவ விலைகள் எல்லாம் போயிடுதுன்னு அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா. ஸோ இந்த உடம்பு வந்து ஒரு மெஷின் மாதிரி. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சைக்கிளோ நம்ம டோரோக்கு வந்து அதை க்ளீன் பண்ணும்போது சில சமயத்தில் எண்ணெய் விட்டு க்ளீன் பண்ணி வைப்போம், மெயின்டெனன்ஸு. அது மாதிரி இந்த உடம்பை நம்ம மெயின்டைன் பண்ணணும்னா இந்த குணாதிசைகளை வச்சுட்டு நம்ம எவ்வளோ அளவுக்கு அதுக்கு சாப்பாடு கொடுக்கணும், எவ்வளோ அளவுக்கு பக்தி கொடுக்கணும், அதெல்லாம் வந்து ப்ராசஸ் பண்ணி நம்ம கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து கிருஷ்ண பக்தியில இருந்து நம்ம இந்த எந்த செயல்களிலிருந்தும் கர்மங்கள்ல இருந்து வெளியே வர முடியும் அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா. ஹரே கிருஷ்ணா. கை நகரும் போது அது கையின் சுய விருப்பத்தினால் அல்ல, முழு உடலின் முயற்சினாலேயே அது நகருகிறது. அது போலவே கிருஷ்ண பக்தன் எப்போதும் பரமனின் அவளுடன் இணைந்துள்ளான் இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. மத்தது 22 படிங்க. சந்துஷ்டோ துவந்த்வாதீதோ விமத்சரः சமசித்தவசித்தௌ ச ஹித்வாபி ந நிபத்யதே. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா. எவன் ஒருவன் தானாக வரும் லாபத்தில் திருப்தி அடைந்து இருமையிலிருந்து விடுபட்டு பொறாமையற்று வெற்றி தோல்விகளில் நிலைத்து செயலாற்றுகின்றானோ அவன் செயல்களை செய்யும் போதிலும் ஒருபோதும் பாதிக்கப்படுவதில்லை. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எத்ரச்ச, ஓகேவா, அவனோட விருப்பப்படி லாப சந்துஷ்ட. ஓகேவா. லாப சந்துஷ்ட, லாபம் சந்துஷ்ட, வரக்கூடிய லாபத்துல திருப்தி விட்டு துவந்த திதோ இரட்டிப்புல இருந்து வெளியே வரா. விமாத்சரக,
விமாசரகன்னா என்ன, பொறாமை இல்லாம இருக்கிறார். நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் நமக்கு என்ன சொல்லி கொடுக்குறாருன்னா அந்த பொறாமையை வந்து ரொம்ப இன்சிஸ்ட் பண்றாரு. அதை அப்சர்வ் பண்ணீங்களா எல்லாரும் யாராவது? ஹரே கிருஷ்ணா. சில பேருக்கு பொறாமை வராது மாதாஜி, ஆனா வருத்தம் வரும் மாதாஜி. நம்மளால முடியலையே அப்படின்னு ஒரு ஏக்கம் வரும் மாதாஜி. இல்ல அப்படி நம்ம யோசிக்கிறதுனா நமக்குள்ள என்ன திறமை இருக்கு, அதை நம்ம எப்படி வெளியே எடுத்துட்டு வரலான்றதை நம்ம யோசிக்கிறோம். இப்ப நம்ம கிளாஸே நம்ம கிளாஸ்லயே சில விஷயங்களை நம்ம புரிஞ்சுக்கலாம் இல்லைங்களா? ஆமாவா இல்லையா? ஆமா ஹரே மாதாஜி, கிருஷ்ணா. ஆமா மாதாஜி. இல்லையா? நம்ம வருத்தப்பட்டு என்ன பண்ண முடியும் இல்லையா? வருத்தப்படுறதுனால என்ன ஆகுது, மனசு வந்து கஷ்டப்படுது, உடம்புல அசிடிட்டி ஆகுது, அல்சர் வரும் இல்லையா, ஆமா டிப்ரெஷனுக்கு மாதாஜி, போகும். ஆமா அது நம்ம இப்போ மாதாஜி. ஓப்பன் கான்செப்ட் புரிஞ்சிடுச்சு இல்லையா? சரி, என் கையில என்ன திறமை இருக்கோ அதுல நம்ம வளர்த்துக்கலாம், அவ்வளவுதான். சரிங்க நம்மளுக்கு மாதாஜி. அவரு எல்லாருமே பாத்தீங்கன்னா தனித்துவம் வாய்ந்தவர்கள் இல்லையா? சோ அத வந்து பார்த்து வளர்த்துக்கிட்டு நம்ம முன்னேறி போயிட்டு இருக்கோம், அவ்வளவுதான். நமக்கு தகுதி இருந்தா கடவுள் அந்த சமயத்துல கொடுப்பாரு, அந்த மனோப்பான்மை வரணும். சரி, அவங்க வந்து இப்ப நம்ம கமலா மாதாஜி பாத்தீங்கன்னா எவ்வளவு அழகா ஸ்லோகம் படிக்கிறாங்க இல்லைங்களா? அது வந்து ரொம்ப அதை பார்த்து நம்ம அதை சந்தோஷப்பட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அதுதான் பக்தர்களுடைய சுபாவம். சரிங்க மாதாஜி. நம்ம ஸ்லோகத்துக்குள்ள வரலாம். எத்ரச்ச லாப சந்துஷ்டோ. ஓகே, சோ தானாக வரும் லாபத்தில் திருப்தி அடைந்து இருமையில் இருந்து வெளிப்பட்டு பொறாமையற்று, இந்த 3 பாயிண்ட் சொன்னோம். அப்புறமா சமக சித்தவ் அசித்தவ், அதாவது வெற்றி தோல்விகளையும் வந்து சமமா பார்க்கணும் இல்லையா? பட் நம்ம வேலையை வந்து எப்படி பண்ணணும், கடமையை பொறுப்பேற்று பண்ணணும். எப்படி ஒரு பையன் வந்து எக்ஸாமுக்கு அன்னைக்கு படிக்கிறவன் வந்து சிறந்ததா, அதுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடியே வந்து டைம் டேபிள் வந்துருச்சு படிக்கணும்னு சொல்லிட்டு படிக்கிறவன் கரெக்டா? ஒரு மாசத்துக்கு முன்னாடில இருந்து ப்ரிப்பரேஷன் பண்றவங்க கரெக்ட். அவன் வந்து கண்டிப்பா எக்ஸாம் எழுதுவான். அவனோட ப்ரிப்பரேஷன் அவன் கையில இருக்கு. கொஸ்டின் பேப்பர் செட் பண்றது அவன் கையில இல்ல. எது வருதோ அது எழுதணும் இல்லையா? நம்ம கையில என்ன இருக்கோ அந்த விஷயங்களை நம்ம பண்ணலாம். ஓகேவா? ஸோ இந்த வாழ்க்கையில வந்து அலைகள் எப்படி வந்து மேல கீழே போயிட்டே இருக்கும், அது மாதிரிதான் நமக்கு வந்து என்ன இருக்கும், சந்தோஷம் இருக்கும், துக்கம் இருக்கும், இது ரெண்டும் வந்துட்டே போயிட்டே தான் இருக்கும். அதனால நம்ம வந்து என்ன பண்ணக்கூடாது, டிஸ்டர்ப் ஆகக்கூடாது, வருத்தப்படக்கூடாது. எல்லாமே நமக்கு தெரியும் இல்லையா? நம்ம வர்ணாசிரம் சாத்துர் வர்ணியம் நம்ம படிச்சோம் இல்லைங்களா? நம்மளுடைய குண கர்மத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம பிறந்திருக்கோம். அதனால நம்ம வந்து வேற அர்த்தங்களை எப்படி குறை சொல்ல முடியும்? இப்ப நான் இன்னைக்கு சமைச்சேங்க, நானே சமைச்சிட்டு என் பாக்ஸ் பேக் பண்ணி போயிட்டேன், ஓகேவா? அதுல உப்பு போடுறதுக்கு மறந்துட்டேன், என் பசங்களையும் என் வீட்டுக்காரையும் குறை சொன்னா கரெக்டா இருக்குமா? இருக்காது மாதாஜி. இல்லையா? ஏன்னா அது நான் பண்ணேன், நான் தான் பொறுப்பு ஏத்துக்கணும் இல்லையா? அது மாதிரிதாங்க அந்த பாலிசி. இந்த ஒரு விஷயத்தை நம்ம அப்ளை பண்ணோம்னு வச்சுக்கோங்க, ரொம்ப மன திருப்தியோட அமைதியோட நம்ம வாழ முடியும். ஓகே, சோ சமசித்வ வசித்தௌ சக்ருத்வாபி ந நிபத்தியதே. ஸோ அப்படி பண்றதுதான் வந்து உத்தமம் அப்படின்னு சொல்றார். ஓகேவா? இது மாதிரி பண்றதுனால அவன் என்ன ஆகுறது இல்ல, எதுலையுமே வந்து பந்தம் ஏற்படுவதில்லை, பாதிக்கப்படுவதில்லைன்னு சொல்றார். ஓகேவா? இந்த 4 விஷயங்கள் மறுபடியும் இங்க சொல்லியிருக்காங்க. தானாக வரும், அதாவது கிருஷ்ணரால் அளிக்கப்படும் லாபத்தில் திருப்தி அடைதல், வெற்றி தோல்விகள் இரண்டிலும் வந்து ஸ்திரமாக இருக்குது. சந்தோஷம் வந்து ரொம்ப துள்ளி குதிக்கிறதும், துன்பம் வந்து துவண்டு போறது தேவையே இல்லை நமக்கு. இது பேலன்ஸ்டு, இது வருது. அலைகள் பாத்தீங்கன்னா மேல போகும், டக்குன்னு கீழே வரும் இல்லையா? அது மாதிரிதான் இந்த வாழ்க்கை கூட. பௌதிக உலகின் இருமைகளால் பாதிக்கப்படாமல் இல்லையா, லாபம் நஷ்டம் புகழ்ச்சி இகழ்ச்சி மானம் அவமானம் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு ஒரு சமமா எடுத்துக்கணும். அனைவரும் கிருஷ்ணருடைய அம்சம் என்பதால் எவரிடமும் பொறாமை கொள்வதில்லை. சோ எல்லார்கிட்டயும் நம்ம பரமாத்மாவை பார்க்கறதுனால எல்லாருமே யாரு, கிருஷ்ணருடைய அம்சம். அது எறும்பா இருக்கட்டும், கொசுவா இருக்கட்டும், யானையா இருக்கட்டும், பிரம்மாவா இருக்கட்டும், இந்திரனா இருக்கட்டும், நம்ம பக்கத்து வீட்டு எதிர் வீட்டுக்காரனா இருக்கட்டும், வேலை செய்யறவங்களா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் யாரு, கிருஷ்ணருடைய அம்சங்கள் தான். இப்படி பார்க்கும்போது என்ன இருக்காது, அங்க பொறாமை இருக்காது. ஓகேவா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. சங்கஸ்ய முக்தஸ்ய ஞானாவஸ்திதசேதசः யஞ்ஞாயாச்சரத கர்ம சமக்ரம் பிரவிலீயதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸோ ஒரு இந்த போன ஸ்லோகத்துக்கு சம்மந்தப்பட்டது ஒரு பிரபுபாதா வந்து ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொன்னாரு. ஒரு நாய் இருக்கான், அதுக்கு வந்து ஒரு சப்பாத்தி கிடைச்சிச்சு, எடுத்துட்டு சாப்பிட்டுட்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாயில எடுத்துட்டு போயிட்டே இருக்குது. போற வழியில ஒரு நீர்த்தேக்கம் தெரியுது, அதுல எட்டி பாக்குது. அதை எட்டி பார்க்கும்போது அதுல ஒரு பிம்பம் தெரியுது, பாத்தீங்கன்னா அதுலயும் ஒரு சப்பாத்தி தெரியுது.
ஓகே நான் அந்த சப்பாத்தியும் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு அது என்ன பண்ணுது, அது எடுக்கிறதுக்கு போகுது. ஓகேவா? எடுக்க போகும்போது இருந்த சப்பாத்தியும் போயிடுச்சு இல்லையா? இல்லையா? ஆமா அதனால மாதாஜி, நமக்கு என்ன ஆமா இருக்க போகுது, மாதாஜி. ஆசை. நம்ம கிட்ட என்ன இருக்கோ அது நினைச்சு திருப்தி அடையணுமே தவிர ரொம்ப ரொம்ப எதிர்பார்க்க கூடாது. இருக்கிறத வச்சு சந்தோஷமா இருக்கணும் மாதாஜி. கரெக்ட். அதுக்கு வந்து என்ன இருந்துச்சு, பேராசை இருந்துச்சு இல்லையா? அட்லீஸ்ட் அது என்ன பண்ணிருக்கணும், இது சாப்பிட்டுட்டு மறுபடியும் போய் அது சாப்பிடலான்னாவது முயற்சி பண்ணிருக்கணும் இல்லையா? அது முட்டாள்தனமா பேராசைனால இருந்ததும் அது கையில போயிடுச்சு. ஓகே. ஸோ அது மாதிரி கத சங்கஸ்ய முக்தஸ்ய. ஓகே. ஸோ இதனோட பொருள் பார்த்தீங்கன்னா, ஜட இயற்கையின் குணங்களில் பற்றற்று திவ்ய ஞானத்தில் நிலை பெற்றவரின் செயல் முழுமையாக உன்னதத்தில் கலந்து விடுகின்றது. ஓகேங்களா? இங்க பார்த்தீங்கன்னா அப்புறம் உன்னதம் உன்னதம் யூஸ் பண்றோம். அதனால தான் வந்து உன்னத யோகம்னு வேர்டு இருக்கு டாபிக். பிரபு உன்னத ஞான யோகம் டிரான்சென்டென்டல் நாலேஜ் எல்லாமே சேம் மீனிங். ஓகேவா? கத சங்கஸ்ய. ஓகே. அவன் என்ன பண்றான், எந்தெந்த 3 குணங்கள் மேலே பற்றுதல் இல்லாம இருக்கிறான். ஓகே. இந்த பிரகிருதியில 3 குணங்கள் இருக்கு. அந்த 3 குணங்களும் நம்மள பந்தப்படுத்தும். அப்படி பற்றுதல் இல்லாம இருக்கிறதுனால அவனுக்கு என்ன கிடைக்குது, முக்தஸ்ய முக்தி கிடைக்குது. ஞான அவஸ்திதா. ஓகே. அவன் வந்து உயர்ந்த தளத்துல இருக்கான். ஞான அவஸ்திதா ஞானத்தை பெற்றதுனால அவனுடைய தளம் நம்ம ஆன்மீக தளத்துல உயர்ந்து போயிருக்கான். ஓகேவா? நம்ம இன்னும் பௌதிக தளத்துல தான் இருக்கிறான். ஓகேவா? அவன் ஞானம் இருக்கிறதுனால அந்த தளத்துல இருக்கிறதுனால அவனுடைய செயல்கள் எல்லாம் வந்து பக்குவமானதா இருக்குது. ஞான அவஸ்தித சேதசகா. பக்குவமான செயல்களை வந்து ரொம்ப மெச்சூர்டா பிஹேவ் பண்ணுவாங்கன்னு சொல்றாங்க இல்லையா? அந்த ஞானம் இருக்கிறதுனால அவர் வந்து மெச்சூர்டா செய்யறாரு. யக்ஞாய. ஓகேவா? அது என்ன பண்ணாலும் யக்ஞாய ஆச்சரதக. யக்ஞான்னு நம்ம என்ன பண்ணணும் தெரியும், யக்ஞ புருஷா பகவான் கிருஷ்ணர், யக்ஞாதிபதி விஷ்ணுபதி இல்லையா? அவருக்கோசம் அவன் செய்யறான். யக்ஞாய ஆச்சரத கர்ம. கிருஷ்ணருடைய திருப்திக்கோசம் அவன் செய்யறான். அதனால என்ன ஆகுது, சமக்கிரமம் பிரவில்யதே. சமக்கிரமம் பிரவில்யதே. டோட்டலி அவன் என்ன ஆகுறான், அதுல மெர்ஜ் ஆயிடுறான், உன்னதத்தில் கலந்து விடுகிறான். ஸோ அவன் செய்யற செயல்கள் எல்லாம் யாரை திருப்திப்படுத்துறதுக்கு, கிருஷ்ணருக்கு திருப்திப்படுத்துறதுக்கு. ஓகே. அவன்கிட்ட என்ன குணாதிசைகள் இருக்கு, பௌதிக குணத்துல பற்றுதல் இல்லை, இந்த 3 குணங்களோட சகவாசம் அவனுக்கு இல்லை. அவன் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் வந்து முக்தி நிலையில செய்யறான். ஏன் அவன் செய்யற முடியுதுன்னா அவன் ஞானம் கிடைச்சிருக்கு. ஓகேவா? இந்த டிரான்ஸ்டென்டல் திவ்யமான ஞானம் கிடைச்சிருக்குது. அந்த ஞானத்தோட புக்தியோட அவன் செய்யறதுனால எல்லாமே யார் கற்பனைக்கிறான், கடைசியில யக்ஞாய கிருஷ்ணரை திருப்திப்படுத்துறதுக்கோசம் செய்யறான். அதனால அவன் வந்து மர்ஜஸ் உன்னதத்தில் கலந்து விடுகின்றான், கிருஷ்ணரோட கலக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண உணர்வின் மூலம் முக்குணங்களை கடந்து திவ்யமாக நிலை பெறுதல். ஓகே. சுத்த சத்துவ குணத்துக்கு போனோம். நான் கிருஷ்ணருடைய நித்திய சேவகன் என்ற பக்குவமான ஞானம் வரணும். கிருஷ்ணரை திருப்திப்படுத்துவதற்காக செய்கின்ற புத்தி இருக்கணும். ஓகேவா? கிருஷ்ணரை திருப்தி செய்யப்படும் செயல்கள் என்னது, அவருக்கோசம் சமைக்கணும், அவருக்கோசம் வந்து பாடல்களை பாடணும், நான் ஜபம் பண்றதை அவரை திருப்தி கொடுக்குதா, நான் புக் டிஸ்ட்ரிபியூட் பண்றேனா, அவரை பத்தி கேட்கிறேனா, இதுதான் அது. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. माताजी ब्रह्मार्पणं ब्रह्मणवीर ब्रह्माग्नो ब्रह्मणाहुतं ब्रह्मैव तेन गन्तव्यं ब्रह्म कर्म समाधिना. हरे कृष्ण. மொழிபெயர்ப்பு படிங்க. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண உணர்வில் முழுமையாக ஆழ்ந்திருப்பவன் நிச்சயமாக ஆன்மீக உலகை அடைவான். ஏனெனில் அவன் ஆன்மீக செயல்களுக்காக தன்னை முழுமையாக சமர்ப்பித்துள்ளான். பிரம்மனை இலக்காக கொண்ட இச்செயல்கள் அதே ஆன்மீக இயற்கையின் மூலம் அர்ப்பணிக்கப்படுவதாகும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இங்க பாத்தீங்கன்னா பிரம்மான்ற வார்த்தை இருக்கு. நமக்கு பிரம்மான்ற வார்த்தைக்கு வந்து பாத்தீங்கன்னா பல விதமான பொருட்கள் இருக்கு. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா நமக்கு பிரம்மான்னு சொன்னோம்னா கடவுள் பிரம்மா வருதான் ஞாபகம் வரும், சிருஷ்டிகர்த்தான் அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா? இன்னொரு என்ன அர்த்தம்னு பாத்தீங்கன்னா இங்க வந்து பொருள் என்ன அர்த்தம்னா ஸ்பிரிச்சுவல்னு அர்த்தம், ஆன்மீகம்னு அர்த்தம். ஓகேவா? அதுக்கு அடுத்தது பிரம்ம ஜோதி, கடவுளுடைய எஃப்ளசன்ஸ் இருக்கு இல்லையா, தேஜஸ், அதை பிரம்ம ஜோதின்னு சொல்றோம். ஓகே. இங்க ஆன்மீகம், இந்த மீனிங் இருக்கு இந்த வார்த்தைக்கு. ஸோ இங்க பாத்தீங்கன்னா பிரம்ம அர்ப்பணம். ஓகே. பிரம்ம அர்ப்பணம்னா பிரம்மாவுக்கோசம் ஆன்மீகமான விஷயங்களை வந்து சமர்ப்பிக்கிறது. பிரம்ம ஆவிர், அதாவது பிரம்ம ஆவிர்னா
நம்ம ஒரு யக்னம் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு வந்து என்ன பண்ணுவோம், அந்த நெய் எல்லாம் ஊத்துவோம் இல்லைங்களா, பிரம்மஹாவிர் அது வந்து ஒரு இன்ஸ்ட்ருமெண்டா, அதுவும் வந்து பிரம்மமா இருக்கு. பிரம்ம அக்னௌ அது யார் பண்றாங்க, ஒரு பூஜாரி பண்ணுவாரு இல்லையா, அவரும் பிரம்ம அக்னௌ பிரம்மனா ஹுதம். ஓகே, ஹுதம்னா அதை வந்து சமர்ப்பிக்கிறோம் இல்லையா. இங்க பாருங்க 4 பிரம்மா சொல்லியிருக்கோம். பிரம்மைவ தேன கதவ்யம். சோ அதனால யார் அடைகிறோம், பிரம்மாவை இந்த லோகம் இருக்கு இல்லையா, கந்தவ்யம். அப்புறம் பிரம்ம கர்ம சமாதீன. ஓகே, ஸோ அந்த சமாதினா ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டிஸ், ஆன்மீக செயல்களை முழுசா வந்து நம்ம ஈடுபட்டிருக்கோம். ஸோ இந்த இடத்துல வந்து 6 முறை இந்த பிரம்மான்ற வேர்டு யூஸ் பண்றாங்க. ஓகேவா. ஸோ ஸோ நம்ம அவரை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா ஃபர்ஸ்ட் அவரை பத்தி ஆழ்ந்து இருக்கணும். ஆழ்ந்து இருக்கிறதுனால நம்ம என்ன பண்றோம், அவருக்கோசம் செயல்களை செய்யறோம். அவருக்கு வந்து முழுசா வந்து சமர்ப்பிக்கவும் செய்யறோம். அப்ப பிரம்மனை இலக்கா கொண்டு செய்யறதுனால இது எல்லாமே ஆன்மீகமா முடியடையுது அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, இந்த இடத்துல பிரம்மான்றது ஆன்மீகம் என்ற பொருள் எடுத்துக்கணும். அப்பதான் இது வந்து நல்லா கரெக்டா புரியும் நமக்கு. ஓகேங்களா. அதுதான் பிரம்மார்ப்பணம், பிரம்மாவீர் அவருக்கோசம் பண்றது. அப்புறம் பிரம்மா அக்னௌ அதை பண்றதுக்கு கூட நமக்கு ஒரு பூஜாரி பிரீஸ்ட் வேணும் இல்லையா, அவரும் பாத்தீங்கன்னா பிரம்மா அக்னௌ பிரம்மானு ஹூதம். ஓகே, அதுல அர்ப்பணிக்கிறோம். ஓகே, எல்லாமே ஆன்மீக மையமா இருக்குது. ஓகேவா. அதனால என்ன ஆகுறோம், மறுபடியும் அது வந்து அவருடைய லோகத்துக்கு போறோம், அதுக்குள்ள நம்ம ஃபுல்லா அப்சர்வ் ஆயிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா. ஸோ அதாவது இத வந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னா கட்டுண்ட ஆத்மாக்கள் இது எல்லாமே ஆன்மீக தளத்துல இருக்கு இல்லையா. நம்ம வந்து கட்டுண்ட ஆத்மாக்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன பண்றோம்னா நம்மளோட வியாதி என்னன்னா இந்த உலகத்துல இருக்கிறது எல்லாத்தையும் அனுபவிக்கணும்னு சொல்லிட்டு. ஓகேவா. சோ அதுக்கு வந்து பிரபுபாதா என்ன சொல்றாருன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு உதாரண பர்பட்ல சொல்றாரு. ஒருத்தன் வந்துக்கு குடல் உபாதை இருக்கு. ஓகே, பவல் டிஸார்டர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவனுக்கு வந்து பால் குடிச்சா ஒத்துக்காது சில பேருக்கு. அவனுக்கு எதனால வைத்தியம் பண்ணணும்னு பாத்தீங்கன்னா பால் சம்பந்தப்பட்ட பொருள் இருக்கு இல்லையா, தயிரை வச்சுதான் அவனுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. புரிஞ்சிச்சுங்களா. ஒருத்தனுக்கு பால் ஒத்துக்கல, அவனுக்கு வந்து பவல் டிஸார்டர் குடல் சம்பந்தப்பட்ட வியாதி இருந்துச்சுன்னா தயிர், அதாவது பால் சம்பந்தப்பட்ட பொருளை வச்சு அவனுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. அது மாதிரி இங்க கட்டுண்ட ஆத்மாக்கள் வந்து பாத்தீங்கன்னா பௌதிக பொருட்கள் மேல நிறைய ஆசை இருக்கு. அவனுக்கு எதிரா வைத்தியம் பாத்தீங்கன்னா கிருஷ்ண உணர்வு தான் வைத்தியம். ஓகேவா. ஸோ அவன் என்ன பண்ணணும், யக்னங்கள் பண்ணணும். என்ன யக்னங்கள் பண்ணணும், கலியுகத்துல விஷ்ணு ஸ்மரணம் பண்ணணும் இல்லையா. அதுதான் இங்க வந்து எல்லாமே பிரம்மா பிரம்மான்னு சொல்றாங்க. ஏன்னா எல்லாமே அவர்கிட்ட இருந்து தான் வந்து இருக்குது இல்லையா. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நமக்கு முன்னாடி ஒரு கண்ணாடி இருக்கு, அந்த கண்ணாடி மேல ஒரு திரை போட்டாங்க, நம்ம முகம் தெரியுமா. தெரியாது மாதாஜி. தெரியாது. அந்த திரையை விலகிட்டு நம்மளுடைய முகம் பிம்பம் தெரியும். அது மாதிரி பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், கிருஷ்ணர் மேல ஒரு கவரிங் இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா மாயா சக்தி. ஓகேவா. அவருடைய அந்தரங்க சக்தியால வந்து பாத்தீங்கன்னா நம்ம கவரப்பட்டிருக்காரு. பிரம்ம ஜோதி அதை நம்ம பார்க்கணும்னா நமக்கு வந்து தகுதி வேணும் இல்லையா. சோ அந்த பிரம்ம ஜோதியை விலக்கி அவர் காமிக்கிறதுக்கு ரெடியா இருக்கிற அளவுக்கு மனசு நம்ம தயார்படுத்திக்கணும். ஸோ அதுக்கு வந்து நம்ம எப்படி வாழணும், டிரான்சிடென்டல் கான்சியஸ்னஸ் ஆன்மீக தளத்துல நம்ம இந்த யக்னங்கள் பண்றாங்க பாருங்க, அந்த தளத்துக்கு போகணும். ஓகே, ஸோ அதுதான் வந்து நம்ம அல்டிமேட் கோலா இருக்கணும். அவரோட இருக்கணும்ன்றது. ஓகே, இதுதான் வந்து கிருஷ்ண கான்சியஸ்ல வாழ்றதுக்கு வேண்டிய விஷயங்கள் சொல்றாங்க. ஸோ இன்னைக்கு வந்தோட போர்ஷன், கிருஷ்ண உணர்வில் முழுமையாக ஆழ்ந்து இருப்பவன் நிச்சயமாக ஆன்மீக உலகை அடைவான். ஓகேங்களா. ஓகே, ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண உணர்வு மட்டுமே அனைத்து பிரச்சனைகளுக்கும் பக்குவமான தீர்வு. ஓகே, நம்ம வந்து ஒரு பிரச்சனைக்கு ஒரு தீர்வுன்னு நினைக்கிறோம். ஆனா எல்லா பலவிதமான பிரச்சனைகளுக்கும் ஒரே தீர்வு என்ன, கிருஷ்ண உணர்வு இல்லைங்களா. சோ இங்க வந்து இன்னைக்கு கொடுத்திருக்கக்கூடிய போர்ஷன்ஸ் முடியுது. நாளைக்கு தேர்ட் போர்ஷன்ஸ் இருக்காங்க, பார்க்கலாம். இங்க எண்ட் பண்ணிக்கலாமா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி நீங்க தாரணி மாதாஜி நீங்க வந்து இந்த ஃபார்ம் ஃபில்லிங்ல வந்து நில்லுன்னு போட்டிருக்கீங்க டீச்சர்ஸ்ல இல்லையா. ஓகே மாதாஜி. இது ஆமா, கொஞ்சம் கரெக்ட் ஃபில் பண்ணிக்கோங்க. பண்ணிடுறேன், சேஞ்ச் பண்ணிடுறேன். அப்புறம் சில பேர் நாங்க ஸ்டார்டிங்ல சொன்னோம், கொஞ்சம் பேர் இப்ப ஜாயின் இல்ல, அவங்களுக்கு மறுபடியும் சொல்றோம். சில பேர் வந்து எதுவுமே எழுதாம இருக்கீங்க, சில பேர் வேற ஏதோ எழுதி வச்சிருக்கீங்க. அதனால நம்ம இந்த குரூப்ல இருக்கிற மெசேஜ் போட்டிருக்க பாருங்க, அதை பண்ணுங்க. அப்புறம் வந்து இன்னொன்னு கௌரவ நிதாய் சேலஞ்ச் இருக்கு இல்லையா, 1 மந்த் அந்த குரூப்ல ஜாயின் ஆகுங்க.
உங்களால எப்பெல்லாம் முடியுதோ அப்போ வந்து கிளாஸ் அட்டன் பண்ணலாம். 6 to 7 ஈவினிங் இருக்கும். அது மூலியமா நம்ம கௌரவ கதையை தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா மாதாஜி. சொல்லுங்க பிரபு. நான் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி பாத்தியாளா, சரியா இருக்கா? சரியா இருக்கு பிரபு. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. நேத்துலாம் எல்லாரும் எப்படி சாண்டிங் பண்ணீங்க? எப்படி இப்ப போச்சு ஏகாதசி எல்லாருதும்? மணிகண்டன் பிரபு, ராஜலட்சுமி மாதாஜி, ராஜேஸ்வரி மாதாஜி, உங்களோட ஏகாதசி எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ண விருப்பம் இருந்தா ஷேர் பண்ணுங்க. குணசுந்தரி மாதாஜி. அப்புறம் எத்தனை பேர் இன்னைக்கு மங்களாரத்திக்கு வந்தீங்க? வர முடியல மாதாஜி, எந்திரிக்க முடியல மாதாஜி. பரவாயில்ல, அலாரம் செட் பண்ணிக்கோங்க. சீக்கிரம் தூங்குங்க, சீக்கிரம் எழ முடியும். எல்லாரும் ஒரு முயற்சி பண்ணுங்க. 4:30 நான் மணிக்கு. டெய்லி வரேன் மாதாஜி. முயற்சி பண்ணி நான் உங்களை கேட்கல பிரபு. அப்படியா? சாரி. நீங்க வரீங்க இல்லையா, அதனால உங்களை கேட்கல. இல்ல சொல்றேன். யாரு வந்தீங்க? நீங்க எப்பயுமே வர்றீங்க, நான் பாக்குறேன். மீட்டிங்கெல்லாம் கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ நமக்கோசம் தான் இந்த ஜூம். ஏன் அவர் யோசிச்சு பாருங்க, அவர் ஏன் வந்து நமக்கு ஜூம்ல கொடுக்கணும், யூடியூப்ல லைவா போடணும் இல்லையா? அப்புறம் நம்ம டெம்பிள்ல சுதாமா சேவைன்னு ஒண்ணு இருக்கு. அது யாரால முடியுமோ அதை ஏத்துட்டு பண்ணுங்க. ஓகேங்களா மாதாஜி? கமலா மாதாஜி, அந்த சுதாமா சேவை லிங்க் வந்து ஷேர் பண்ணுங்க. அந்த மாதாஜி டீடைல் போட்டு விட்டுருவோம் மாமி. மாதாஜி சுதாமா சேவை டீடைல் போட்டுருவோம். நான் எவ்ரி இது எல்வன் பண்றோம். அதுக்கு ஏதாவது சுதாமா சேவை கன்வெர்ட் பண்ணி விட்டா ரெகுலரா போயிட்டு. அது வந்து அந்த சுதாமா சேவை பெனிஃபிட்ஸ் எல்லாம் ஒண்ணு போட்டு ஒரு மெசேஜ் வருது பாருங்க மாதாஜி. கூர்மா சேவா அதெல்லாம் இருக்கு. நரசிம்ம சேவா, அது நம்ம ஸ்டார்டிங்ல மத்ஸ்ய சேவான்னு இருக்கு மாதாஜி ஒண்ணு. மத்ஸ்ய சேவா. அது வந்து நம்ம அமௌண்ட் பேசிஸ்ல அந்த சேவை மாறுது. நம்ம ஏதோ ஒரு சேவை பண்ணலாம், நமக்கு வந்து பலன்கள் கடவுள் கொடுப்பாரு. ஓகேங்களா? அது யாரால முடியுமோ அவங்க வந்து பண்ணுங்க. ஓகேங்களா? அது கம்பல்ஷன் இல்ல, ஒரு வேண்டுதல், அவ்வளவுதான், விண்ணப்பம். ஓகே. சோ ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்போ விரதம் முடிக்கணும் அப்படின்னா இன்னைக்கு என்னென்னலாம் பண்ணணும் மாதாஜி? மாதாஜி இந்த டைமிங் ஷேர் பண்ணிருக்காங்க பாருங்க. நீங்க எந்த ஊர்ல இருக்கீங்க மாதாஜி? அந்த ஊருக்கு. நெய்வேலி கடலூர் மாதாஜி. மாதாஜி அந்த தமிழ்நாடு அது மாதிரி போட்டிருக்கோம் பாருங்க மாதாஜி. நான் அது பாக்கல. நான் இங்க பெங்களூர் இருக்கிறதுனால அதை மாத்திரம் பார்த்தேன் மாதாஜி. மோஸ்ட்லி எல்லாமே 6:35க்கு மேலதான் இருக்கு மாதாஜி பிரேக்கிங் டைம். அது பாத்துக்கோங்க. 10:30க்குள்ள இருக்கு மாதாஜி. அதுக்குள்ள வந்து நம்ம தானியங்கள் வந்து நேத்து சாப்பிட்டு இருக்க மாட்டோம் இல்லைங்களா? கடவுளுக்கு ஏதாவது இன்னைக்கு சமைச்சிட்டு அவருக்கு அர்ப்பணிச்சுட்டு அதை சாப்பிட்டுக்கோங்க மாதாஜி. எல்லாம் இதுதான் செய்யணும்னு அப்படி இருக்கா இல்ல வந்து? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. ஏன்னா சில பேர் இவ்வளவு காய்கறி போட்டு சமைக்கணும், இதெல்லாம் செய்யணும் அப்படி சொல்லுவாங்க. சென்னை, கோயம்புத்தூர், அந்த கடலூர் சொன்னேன் இல்லையா? கடலூர், கோயம்புத்தூர். அந்த ஊர் பக்கத்துல எந்த ஊரு வருதுன்னு பாருங்க மாதாஜி. ஆமா, சென்னை பக்கத்துல என்னன்னா 6:30 10:30 நீங்க இப்ப பண்ணிடலாம். இப்ப முடிஞ்ச உடனே கூட நீங்க பிரேக் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் ஒரு தண்ணி குடிச்சிட்டு நீங்க அந்த டேட்ஸ் ஏதாவது பேரிச்சம்பழம் சாப்பிட்டு விடலாம் முதல்ல. அதுக்கப்புறம் நம்ம பகவானுக்கு என்ன நைவேத்தியம் பண்றோமோ அதை கொடுத்துட்டு. சரிங்க மாதாஜி. கோயம்புத்தூர் டைம் கரெக்டா வரும் மாதாஜி. நம்ம ஏரியா கோயம்புத்தூர் இருக்கு 6:46. இப்ப வந்துருமே, இப்ப ஆயிட்டேன். இப்ப நீங்க 6:48 10:22 போட்டுருந்தீங்கல்ல. நான் ஒரு 5 மினிட்ஸ்ல உங்க டைம் வந்துடும். சரி. இன்னைக்கு வராக துவாதசி வேற. ஓகேங்களா? வராக தேவரை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. வராக தேவர் தோன்றிய தினம் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வராகர் வந்து அந்த பூமி தாயை வந்து அந்த இரண்யாக்ஷன் வந்து தூக்கிட்டு போயிடறான் இல்லையா? அவங்கள காப்பாத்துறதுக்கோசம் விஷ்ணு பகவான் என்ன பண்றாரு, வராகரா அவதாரம் எடுத்து அவங்கள தாக்குறாங்க, காப்பாத்துறாங்க இல்லையா? ஸோ வராக துவாதசி. நாளைக்கு வந்து நித்யானந்த திரையோதசி. ஓகே. ஸோ நம்ம இங்க முடிச்சுக்கலாமா? வேற ஏதாவது சந்தேகம் இருக்கா? குயிஸ் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். குயிஸ் 3 சாப்டர் முடிச்சாச்சு மாதாஜி. 4வது சாப்டர் முடிக்கணும். ஓகே பிரபு. ஓகே, நம்ம என் பண்ணிக்கலாமா மாதாஜி? பிரபுஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பத்தருபேஷ கிருபா சிந்து பயவத பதிதானம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்த கி ஜெய்.
ராமாச்சாரியர் ஹரிதாஸ் தாக்கூர் கி ஜெய் ஜெய். ஜகத்குரு ஸ்ரீல பிரபுபாத கி ஜெய் ஜெய் நிதாய் கௌர பிரேமானந்தே ஹரி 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 போல். ஹரி ஹரி போல். கிருஷ்ணா. ஸோ ஒரு நிமிஷம் ஒரு சாங் கத்துக்கலாமா பிரபு? நம்ம மாதாஜிஸ் எல்லாம் மாதாஜி ஒரு 5 minutes 10 minutes நம்ம ஒரு சாங் கத்துக்கலாமா? ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி. இது நம்ம லைவ் ஸ்டாப் பண்ணிட்டு நம்ம ப்ராக்டிஸ் செஷன் பண்ணிக்கலாம். இப்போ எத்தனை பேர் இருக்கீங்களோ அத்தனை பேரும் ரீஜாயின் ஆகுங்க. ஓகேங்களா?